இன்னைக்கு நடுக்கி போலாம் வித் பிரேயர்ஸ். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेयशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वावदन्तिहम्. हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. सप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे. कृष्णार्पणम्. மத்தாஜி இன்னைக்கு யார் ஸ்லோகம் வச்சு கொடுக்குறீங்க? கொஞ்சம் ஹேண்ட் ரைஸ் பண்ணீங்கன்னா நான். ஹரே கிருஷ்ணா. டிவோட்டிஸ் யாரும் ஸ்லோகம் வச்சு தரீங்களா? ஜெயலட்சுமி மாதாஜி. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா பிரபு. இன்னைக்கு நம்ம வந்து டே 8 அக்ஷர பிரம்ம யோகம். ஓகேவா? அக்ஷரம் அப்படின்னாலே நம்ம அதை பத்தி வந்து நம்மளால விளக்கவே முடியாது. அவ்வியக்தமானது, அது தோன்றாதது, நம்ம சாதாரண ஜட உடல்ல இருக்கக்கூடிய உயிர்வாழிக்கு கண்ணால பார்க்க முடியாத ஒரு இடம் அப்படின்னா அது தமிழ்ல ஈஸியா அப்படி சொல்லலாம் அப்படின்னா பரத்தை அடைதல். ஓகேவா? எப்படி பகவான் அடையிறது, எப்படி பரந்தாமத்தை அடையிறது, அவரோட இடத்துக்கு அவரோட இருப்பிடத்துக்கு நம்ம எப்படி போறது, இது பகவானே அதோட வழிமுறைகளை சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் நம்ம இந்த 8th சாப்டர்ல அக்ஷர பிரம்ம யோகம், அதாவது அட்டைனிங் த சுப்ரீம், பகவானை அடைதல், பரத்தை அடைதல் அப்படிங்கிற இந்த சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். ஸ்கிரீன் தெரியுதா பிரபு? தெரியுது மாதாஜி. ஓகே. ஃபுல் ஸ்கிரீன் வருதா பிரபு? ஓகே மாதாஜி. ஓகே. நம்ம இன்னைக்கு அத்தியாயம் 8. ஓகேவா? நம்மளோட ஜேர்னில நம்ம ஆல்மோஸ்ட் ஹாஃப் ஆஃப் த ஜேர்னி வந்தாச்சு. நம்ம இந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னில நம்ம இன்னைக்கு பார்க்க போற 8th சாப்டர் என்ன அப்படின்னா, பகவான் சொல்றாங்க, அர்ஜுனன் கேட்கிற ஃபர்ஸ்ட் 2 கொஸ்டின் அர்ஜுனன் கேட்கிறாங்க. அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிட்டு எப்படி அவரை அடையலாம், என்ன பயிற்சி மூலமா. இது வரைக்கும் நிறைய பயிற்சிகள் சொன்னாங்க, அவங்க நிறைய யோகங்கள் சொன்னாங்க. கர்மயோக பயிற்சி, ஞான யோகம், அப்புறம் அதாவது அவங்க வந்து உடற்பயிற்சி இருக்குல்ல, அது அந்த தியான யோகம் அதெல்லாம் பண்றது, எப்படி அவங்க வந்து உடல் பயிற்சியை பண்ணி தியானத்துல அவங்களோட மனசை நிலைநிறுத்தி எப்படி பகவான் அடையிறது அப்படிங்கிற நம்ம 6th சாப்டர்ல பார்த்தோம். ஸோ 2nd, 4th and 6th சாப்டர்ஸ்ல பார்த்தது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ பக்தி யோகத்தின் மூலமா எப்படி பகவான் அடையலாம், இது ஈஸி. நேற்றையும் நம்ம பார்த்தோம். மிடில் இருக்கிற இந்த 6 சாப்டர்ஸ், இந்த 2nd மாடியூல்ல இருக்கிறது எல்லாமே என்ன அப்படின்னா பக்தி யோகம் சம்பந்தப்பட்டது தான். பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறது மூலமா அவரை எந்த அளவுக்கு ஈஸியா அவரை அடையலாம். இதுவும் கடினமான ஒரு பாதை தான். பட் நம்ம என்ன பண்ணிக்க வேண்டாம், ரொம்ப உடலை போட்டு வருத்திக்க வேண்டாம். ஓகேவா? மனசளவுல நம்ம தொடர்ந்து தியானம் பண்ணிக்கிட்டு நம்மளோட உடல் சம்பந்தப்பட்ட எல்லா கர்மாக்களையும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்றது மூலமா, அவரையே சதா சர்வகாலம் நினைக்கிறது மூலமா அவர் அடையலாம் அப்படின்னு அவங்க இந்த அத்தியாயத்திலையும் வழிமுறைகள் சொல்லி கொடுத்துருக்காங்க. அத்தியாயம் 8 நம்ம கண்ணோட்டம் ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். அர்ஜுனனின் கேள்விக்கு பதில். ஓகேவா? 8.1 4 வரைக்கும் 4 ஸ்லோகாஸ் வந்து அர்ஜுனன் வந்து கொஸ்டின் பண்றாங்க பகவான. ஓகேவா? ரொம்ப சிம்பிளான கொஸ்டின்ஸா கேட்டுட்டு இருப்பாங்க. பரமபுருஷ பகவான வந்து புருஷோத்தமா, மதுசூதனா அப்படின்னு கூப்பிட்டு அவங்க கொஸ்டின் பண்றாங்க. ஓகேவா? புருஷோத்தமா அப்படின்னு அவங்க சொல்றதுலேயே நமக்கு என்ன தெரிஞ்சிருது அப்படின்னா, அர்ஜுனன் வந்து ஏத்துக்கிட்டாங்க, அவங்கதான் வந்து பரமபுருஷ பகவான். ஓகேவா? புருஷோத்தமன்னா உலகம் பூராத்துக்கும், இந்த எல்லா அகிலத்துக்கும் சேர்த்து அவங்க ஒருத்தவங்க தான் புருஷன். ஓகேவா?
அவங்கள இந்த மாதிரி புருஷோத்தமன் அவங்க கூப்பிடுறது மூலமா பகவானை தான் வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டின்னு அவங்க ஏத்துக்கிட்டாங்க, நம்ம புரியுது. அப்புறம் திருப்பி மதுசூதனா அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஓகேவா? மதுசூதனான மது அப்படிங்கிற அரக்கனை அழிச்சாங்க. ஓகேவா? அதே மாதிரி நம்ம மனசுக்குள்ள சாதாரண உயிர் வழியா இருக்கக்கூடிய நம்ம அந்த ஜீவராசிகள் இருக்கோம்ல, நம்மளோட மனசுக்குள்ள பல அசுரத்தனமான கேள்விகள் இருக்கும், நிறைய டவுட்ஸ் இருக்கு. ஓகேவா? அது எல்லாமே என்ன அப்படின்னா கடவுளையோ கடவுளோட சம்பந்தப்பட்ட விஷயங்களையோ கொஞ்சம் நம்பாம இருக்கக்கூடிய அந்த செயல்கள் தான். சந்தேகத்துக்கு இடமா சில கேள்விகளை வச்சுட்டு இருப்போம். அதெல்லாம் என்ன அப்படின்னா அசுரத்தனமான கேள்விகள். ஓகேவா? எப்படி மது அப்படிங்கிற அரக்கனை பகவான் அழிச்சாங்களோ அதே மாதிரி நம்மளோட சந்தேகத்துக்கு உள்ளான இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நம்ம கேட்கறது மூலமா நம்மளோட இந்த அசுரத்தன்மைய பகவான் அழிப்பாங்க. ஓகேவா? அதை ரிலேட் பண்றதுக்காக பகவான் வந்து அவங்க இந்த இடத்துல எப்படி கால் பண்றாங்க அப்படின்னா மதுசூதனான்னு கால் பண்ணி சில கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. டோட்டலா 8 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இது எல்லாத்துக்கும் பகவான் வந்து பதில் சொல்றாங்க. அடுத்தது மரணத்தின் போது கிருஷ்ணரை நினைவு கூறுதல். இது 8.5ல இருந்து 8.8 வரைக்கும் வரும். அதாவது பிரயாண காலே லாஸ்ட் சாப்டர்ல பார்த்தோம் நம்ம பிரயாண காலே. ஓகேவா? அதாவது மரணம் சம்பவிக்கும் போது மனிதனோட டெத் பெட்ல அவங்க வந்து பகவானை எப்படி நினைச்சு பார்க்க முடியும் அப்படின்னு நேத்தியே பார்த்தோம் ஒரு ஸ்லோகா. அது வந்து இதுல இப்ப 8.5ல இருந்து 8.8 வரைக்கும் பகவான் சொல்லியிருக்காங்க. அடுத்தது யோக மிஸ்ர பக்தி மூலம் கிருஷ்ணரை நினைவு கூறுதல். யோக பயிற்சியின் மூலம். ஓகேவா? அந்த ஆக்ஞா சக்கரான்னு இங்க புருவத்துக்கு மத்தியில பகவானை கொண்டு நிலைநிறுத்துறது மூலமா என்ன செய்ய முடியுமா? கிருஷ்ணரை நினைவு கூற முடியும். ஓகேவா? இத சொல்ற வெர்சஸ் எது அப்படின்னா 8.9 to 13. அடுத்தது தூய பக்தி மூலம் கிருஷ்ணரை நினைவு கூறுதல். இந்த யோக மிஸ்ர பக்தி, அதாவது இந்த யோக பயிற்சி மூலமா. ஓகேவா? தியான யோகா, கர்ம யோகா, இந்த மாதிரி இத்தனை பயிற்சிகள் இருக்குது. ஞான யோகம், இது எல்லாத்தையும் விட எது ரொம்ப சிம்பிளா தூய பக்தி. ஓகேவா? அனன்ய பக்தி, அன்அலாய்டு டிவோஷன் சர்வீஸ் பண்றது மூலமா நம்ம கிருஷ்ணரை எப்படி நினைவுல வச்சுக்க முடியும் அப்படிங்கறத 8.14 to 16 வெர்சஸ் வரைக்கும் பார்க்க போறோம். தென் பொருள் உலகம் வெர்சஸ் ஆன்மீக உலகம். ஓகேவா? அதாவது மெட்டீரியல் வேர்ல்டு எப்படி இருக்கும், ஆனா வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுங்கிறது எப்படி இருக்கும். ஓகேவா? மெட்டீரியல் வேர்ல்டுல இருக்கக்கூடியவங்க இதை விரும்பினாங்க அப்படின்னா எகைன் அண்ட் எகைன் இங்கேயே பிறந்துட்டு இருப்பாங்க, நிறைய விதமான உடல்களை எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஓகேவா? ஏன்னா எத்தனை ஸ்பீஷஸ் இருக்கு? 84 lakh ஸ்பீஷஸ் இருக்குது. அதுல ஏதோ ஒரு உடல்ல ஒரு ஜென்மாலையும் அவங்க எடுத்துட்டே இருப்பாங்க. ஆனா ஒன்ஸ் நம்ம வந்து பகவானை நினைக்கணும், அவங்களோட உலகத்துக்கு போகணும்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட செயல்கள் எல்லாம் எப்படி இருக்கும்? ஸ்பிரிச்சுவலா மாறிடும், ஆன்மீகமா மாறிடும். அப்ப நம்ம எந்த உடல் எடுப்போம் அப்படின்னா ஆன்மீக உடல். ஆன்மீக உடல்ல எத்தனை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு உடல் தான். ஓகேவா? அந்த உடலை நம்ம எடுத்துக்கிட்டு போய் பகவானோட நித்திய தொண்டு புரியறதுக்கு அவங்களோட இருப்பிடத்துக்கு போயிடலாம். இதுதான் இந்த ரெண்டு உலகத்துக்கான டிஃபரன்ஸ். இங்க மறுபடியும் வெவ்வேறு உடல் எடுப்போம், அங்க ஒரு உடலோடய அங்க போயிடலாம். இது 8.17 to 22 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்குது. அடுத்தது கிருஷ்ணரை அடைவதில் தூய பக்தியின் மேன்மை. ஓகேவா? எப்படி நம்ம டிவோஷன் சர்வீஸ் பண்ணி அதுல நம்ம வந்து மேல மேல நம்ம எலிவேட் ஆயிட்டே போனோம் அப்படின்னா அது நம்மள எங்க கொண்டு போய் விடுமா? பரத்துல கொண்டு போய் விடும். ஓகேவா? பரத்தை அடைந்து விடலாம். இது வந்து 8.23 to 28 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்குது. மாதாஜி 8.1 படிச்சு கொடுங்களேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எஸ். ஸ்ரீ கிருஷ்ண பரபிரம்மணே நமக. ஸ்ரீமத் பகவத்கீதா அதத் அஷ்டமோத்யாயக. அக்ஷர பரபிரம்ம யோகக. அர்ஜுன உவாச்ச கிம் தத் பிரம்ம கிமத் யாத்மம் கிம் கர்ம புருஷோத்தம அதிபூதஞ்ச கிம் புரோக்தம் அதிதைவம் கிமுச்சதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் வினவினான், எம்பெருமானே உத்தம புருஷரே. ஓகேவா? அதுல புருஷோத்தம அப்படின்னு வந்திருக்குல்ல, அவங்க அப்படி கால் பண்றாங்க. உத்தம புருஷரே, பிரம்மன் என்பது என்ன? 4 கொஸ்டின்ஸ் இருக்குதுல. பிரம்மன் என்பது என்ன? அப்புறம் அத்தியாத்மம் என்பது என்ன? அத்தியாத்மம்னா என்னன்னா ஆன்மான்னு அர்த்தம். ஓகேவா? பிரம்மன் அப்படின்னா உயிர் வாழின்னு அர்த்தம். ஓகேவா? பிரம்மன் அப்படிங்கிற சொல் வந்து எதை குறிக்குது அப்படின்னா தனிப்பட்ட உயிர்வாழி, நம்மள மாதிரி இருக்கக்கூடிய இண்டிவிஜுவல் சோல்ஸ், எல்லா ஜீவாத்மாவையும் என்ன சொல்றாங்க அப்படின்னா பிரம்மன். பரபிரம்மன்னா யாரு அப்படின்னா அது வந்து பகவான். ஓகேவா? சோ பிரம்மன் என்பது என்ன, அத்தியாத்மம் என்பது என்ன, பலநோக்கு செயல்கள் யாவை? பலநோக்கு செயல்கள் என்ன? நம்ம இப்ப செஞ்சுட்டு இருக்க கர்மா தான். ஓகேவா? நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோமோ அதெல்லாம் தான் ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் கொடுக்கக்கூடியது. அதப்ப எனக்கு என்ன ஒரு பேர் சொல்லலாம் அப்படின்னா கர்மா. ஓகேவா? இந்த ஜட தோற்றம் என்ன? அடுத்தது தேவர்கள் யாவர்? இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக. ஓகேவா? இதுல அர்ஜுனன் வந்து தன்னோட டவுட்ஸ் எல்லாத்தையும் பகவான்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. 8.1. 8.2 படிங்களா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதியக்ஞ கதம் கோத்ர தேகேஸ்மின் மதுசூதன பிரயாண காலேச்ச கதம் ஞேயோஷி நியதாத்மபிஹி. ஹரே கிருஷ்ணா.
மதுசூதனரே சொன்ன பகவானை வந்து இவங்க எப்படி கூப்பிடுறாங்க, மதுசூதனரே அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஓகேவா? மது என்று அரக்கனை அழித்தவர் பகவான்கிறதுனால தங்கிட்ட இருக்கக்கூடிய இந்த அரக்க சம்பந்தமான இந்த சிந்தனைகள் எல்லாத்தையும், இந்த மாதிரி சந்தேகங்கள் எல்லாத்தையும் பகவான் அழிச்சிடணும்னு சொல்லி மதுசூதனரேன்னு கால் பண்றாங்க. இப்ப இன்னும் கொஸ்டின்ஸ் கேக்குறாங்க. யாகங்களின் இறைவன் யார்? ஓகேவா? யாகங்களின் இறைவன் யார்? உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார்? யாகங்களின் இறைவன் அப்படின்னா மொத்தம் 2 இறைவன் இருக்கிறாங்க. ஓகேவா? நம்ம செய்யக்கூடிய யாகங்களை ஏத்துக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னா, ஒண்ணு டைரக்டா விஷ்ணு பகவான், இன்னொன்னு அட்மின். ஓகேவா? அட்மின் பொறுப்புல யாரு இருக்கா அப்படின்னு பார்த்தா இந்திரன். ஓகேவா? எல்லா தேவர்களுக்கும் அட்மினா இருக்கிறவங்க யாரு அப்படின்னா இந்திரன். ஒருத்தவங்க இந்திரன், இன்னொருத்தவங்க விஷ்ணு. ஓகேவா? விஷ்ணு வந்து யாருக்கெல்லாம் தலைவன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மா, சிவன் இவங்களுக்கெல்லாம் வந்து தலைவரா அவங்க இருக்கிறாங்க. இப்ப வந்து இந்திரனுக்கும் யாகம் பண்ணலாம், விஷ்ணுக்கும் டைரக்டா நம்ம யாகம் பண்ணிடலாம். ஆனா அடுத்த கொஸ்டின் என்ன கேக்குறாங்க பாருங்க, உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார்? அப்ப யார் உடல்ல வசிக்கிறா? நிச்சயமா இந்திரன் கிடையாது. சோ யாரு? பகவான் தான். சோ இப்ப இந்த இடத்துல அவங்க கேக்குற அந்த கொஸ்டினுக்கு பதில் டைரக்டா நமக்கே தெரிஞ்சிருது. யாகங்களின் இறைவன் ஆதி யக்ஞா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார்? உடல்ல ஆத்மாவோட சேர்ந்து அவர் வசிக்கிறார். நமக்கு நம்ம ஆத்மாவை சாட்சியா இருந்து அவர் பார்த்துட்டு இருக்கிறாரு, அப்புறம் கண்ட்ரோல் பண்றாரு. இது பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உண்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும்? பிரயாண காலே. ஓகேவா? அவங்களோட டெத் பெட்ல இருக்கும்போது அவங்க எப்படி பகவானை அடைய முடியும் அப்படின்னு இந்த கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் அர்ஜுனன் வந்து பகவான் கிட்ட கேட்கிறாங்க 8.1 and 2ல. மத்தது இந்த 7.29, 30 ரெண்டுத்தையும் படிச்சிருங்க. 7. ஆமா, 29ங்களா மாதாஜி? எஸ் மாதாஜி. 7.29, 30 படிங்க மாதாஜி. ஜரா மரண மோக்ஷாய மாமஸ்ரித்ய யதந்தியே தே பிரம்ம தத் விதுகு கிருஷ்ணம் அத்யாத்மம் கர்ம சாகிலம் சாதி பூதாதி தெய்வம் மாம் சாதி யக்ஞ சயே விதுகு பிரயாண காலே பிச்ச மாம் தே விதுர் யுக்த சேதசகா. ஹரே கிருஷ்ணா. இது நேத்தி நம்ம சாப்டர்ல நம்ம பார்த்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அர்ஜுனன் வந்து பகவான்கிட்ட கேட்கும் போதே நம்ம பிரயாண காலத்துல நான் எப்படி உன்னை நினைச்சு பார்ப்பேன் அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அப்புறம் அந்த மாதிரி நம்ம பகவானை நினைக்காம வேற ஏதாவது நினைச்சோம் அப்படின்னா அவங்க எந்த மாதிரி உடல் எடுத்து எந்த லோகத்துக்கு அவங்க போவாங்க, இந்த கொஸ்டின்ஸ் நேத்தி அவங்க கேட்டது. ஓகேவா? அதாவது பிரம்ம தத்துவம் அப்படிங்கிற அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அர்ஜுனனுக்கு இந்த டவுட் வருது, அவங்க இறந்ததுக்கு அப்புறமா எங்க போவாங்க? ஓகேவா? அப்படி புண்ணிய காரியங்கள் செஞ்சிருந்தாங்க அப்படின்னா அந்த புண்ணியங்களை அனுபவிச்சுட்டு அவங்க திருப்பி எங்க வருவாங்க? இந்த கொஸ்டின்ஸ் அவங்க வந்து 7.29 and 30ல நேத்தி அவங்க கேட்டிருந்ததை நம்ம பார்த்தோம். ஓகேவா? அப்ப ஆதி யக்ஞர் யாரு அப்படிங்கிற அந்த கொஸ்டினுக்கு பதில் தெரிஞ்சதுன்னாதான் அர்ஜுனனுக்கு இந்த கொஸ்டின்ஸ்க்கான இந்த டவுட்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு கிளியர் ஆகும். சோ பகவான் இப்ப அதுக்கான பதில கொடுக்குறாங்க. ஓகேவா? சோ என்னென்ன கேள்வி கேட்டாங்கன்னு பாருங்க. பிரம்மன் யார் அப்படின்னு கேட்டாங்க. ஓகேவா? பிரம்மன் அப்படின்னா யாரு அப்படின்னா அழியாத ஜீவன். ஓகேவா? லிவிங் என்டிட்டி தான், நித்தியமா இருக்கக்கூடிய அந்த ஆன்மா தான் யாரு அப்படின்னா பிரம்மன். ஓகேவா? பிரம்மனுக்கு வந்து அது பகவானோட 3 ரியலைசேஷன்ல வருமே அப்படின்னு நம்ம யோசிக்க கூடாது. பிரம்மனுக்கு இன்னொரு ஒரு ரெப்ரசன்டேஷன், ஒரு வேர்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஆன்மா. எப்படி வந்து ஆத்மாவை வந்து சம்டைம்ஸ் வந்து நம்ம எப்படி இதுல பிரபுபாதா குறிப்பிட்டிருப்பாங்க அப்படின்னா, மனசோட ஆத்மாவை ஒன்னா ரிலேட் பண்ணிருப்பாங்க, புலன்களோட ஆத்மாவை ஒன்னா ரிலேட் பண்ணிருப்பாங்க, உடல் மனம் புத்தி எல்லாமே ஆத்மான்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அதாவது எந்தெந்த இடத்துல வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி அது அந்த அர்த்தத்தை கொள்ளும். ஓகேவா? அடுத்தது அத்தியாத்மா, உடலின் கட்டுப்பாட்டாளர். உடலின் கட்டுப்பாட்டாளர் ஒரு நிமிஷம். உடலின் கட்டுப்பாட்டாளர் யாரு அப்படின்னா ஜீவாவின் இயல்பு. ஓகேவா? ஏன் அப்படின்னா ஆத்தியாத்மா அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஆத்மாதான் எதை கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னா அந்த உடலை கண்ட்ரோல் பண்ணுது எப்ப பக்தி தொண்டுல வரும்போது. ஓகேவா? இது வந்து ஒரு ஒரு உயிர்வாழியின் இயல்பு அதுதான். ஓகேவா? அது சில காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்குது, அதோட இயல்பு. அந்த உடலின் கட்டுப்பாட்டாளர் வந்து அந்த அந்த ஆத்மா என்ன சொல்லுதோ அதுக்கு தகுந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணி தன்னோட கர்மாக்களை செஞ்சுட்டு இருக்கிறது தான் அந்த ஜீவாத்மாவோட இயல்பு அப்படின்னு பதில் சொல்லிட்டாங்க பகவான். இந்த கேள்வி எல்லாமே அர்ஜுனன் கேட்டது பதில்னு சொல்லியிருக்கிறது 3 and 4 இந்த 2 கொஸ்டின், இந்த 2 வெர்சஸ்ல பகவான் சொன்ன பதில்கள். அடுத்தது 3வது அதுல பொருள் உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள்னு கேள்வியே போட்டிருக்குது. கேள்வி ஆக்சுவலா அவங்க கேட்டது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது கர்மானா என்ன, பலநோக்கு செயல்கள்னா என்னன்னு கேட்டாங்க. பலநோக்கு செயல்கள் என்ன அப்படின்னா உடலை வலுப்படுத்தக்கூடிய அல்லது உடலை வளர்க்கக்கூடிய செயல்கள் அர்த்தம். இந்த ஜீவ உடலை இந்த ஜட உடலை வளர்க்கக்கூடிய செயல்கள் தான் என்ன அப்படின்னா பலநோக்கு செயல்கள். 3வது கொஸ்டினா அர்ஜுனன் கேட்டது என்ன அப்படின்னா, அந்த இடத்துல கொஸ்டின் இருக்கிற இடத்துல வேற கொடுத்துருக்காங்க. ஆனா அது என்ன ஆக்சுவலா கொஸ்டின் அப்படின்னா பலநோக்கு செயல்கள்னா என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஓகேவா? ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ்னா என்னன்னு கேட்டிருக்கிறது. அது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா
ஒரு ஜட உடலை வளர்க்கும். ஓகேவா? நத்திங் எல்ஸ். அதை தவிர வேற எதுவும் இது பண்ணாது. ஜட உடலை வளர்க்கும். என்ன பண்ணுவோம் நம்ம? அந்த தீராத அந்த ஆசைக்கு மேல மேல தீனி போட்டு போட்டு நம்ம இந்த ஜட உடலை வளர்த்துக்கிட்டு தான் இருக்க போறோம். இது சஃபரிங் உள்ள வேர்ல்டு அப்படின்னு தெரிஞ்சும் கூட நம்ம இதுலயே தான் வாழறதுக்கு நம்ம ஆசைப்படுறோம். ஏன் அப்படின்னா நம்மளுடைய மோகம். ஓகேவா? இந்த 3 மோட்ஸ் ஆஃப் நேச்சர் நம்மள அந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்றதுனால நம்ம இதுதான் சாஸ்வதம் நினைச்சுக்கிட்டு இதுல இருந்துடுறோம். அடுத்தது அதிபூதம். அதிபூதம் அப்படின்னா அது பௌதிக வெளிப்பாடு. ஓகேவா? அதாவது நம்மள சுத்தி நடக்கிறது, நம்மளோட சாரி நம்ம உடம்புல நடக்கிறது. ஓகேவா? அதாவது நம்ம உடல் அப்படிங்கிறது எதால ஆகப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா பஞ்சபூதத்தால ஆனது. ஓகேவா? அதனால இந்த உடலுக்கு ஏதாவது துன்பமோ அல்லது உடலுக்கு ஏதாவது ஒரு அழிவோ வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான் அதிபூதம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தம் 3 விதமான மிசைரிஸ் இருக்குன்னு பார்க்க போறோம். அதிபூதம், அதி தெய்வீகம், அடுத்தது ஆதி ஆத்மீகம்னு 3 இருக்கு. ஓகேவா? அதிபூதம்ங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம உடம்பாலேயே நமக்கு வரக்கூடிய துன்பங்கள். ஓகேவா? அது என்ன அப்படின்னா அந்த துன்பங்கள் எல்லாத்துக்கும் யார் காரணம் அப்படின்னா நம்மளே தான் காரணமா ஆகும். நம்மளோட ஆசைகளையும் மோகத்தையும் பற்றுதலையும் நம்ம குறைச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த அதிபூதம் அப்படிங்கிற அந்த மிசேரியில இருந்து அந்த கஷ்டத்துல இருந்து நம்மளால வெளியில வந்துட முடியும் அப்படின்னு இதுக்கு பகவான் பதில் சொல்றாங்க. பௌதிக இயற்கை தான் அதுக்கு காரணம். இந்த மாதிரி பௌதிக வெளிப்பாடு வர்றதுக்கு, அதாவது இந்த மாதிரி செயல்களை கர்மா மேல நம்ம பந்தப்பட்டு செயல்கள் செய்யறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா மெட்டீரியல் எனர்ஜி தான். அந்த மெட்டீரியல் எனர்ஜி நம்ம குறைச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு என்ன ஆகுது? இந்த மெட்டீரியல் நேச்சர்னால வரக்கூடிய செய்யக்கூடிய நிறைய செயல்பாடுகளை நம்ம குறைச்சிட்டு பகவான மேல பிடிப்பை ஏற்படுத்திக்க ஆரம்பிச்சிரும். அடுத்தது அதிதெய்வன். ஓகேவா? அதிதெய்வர் யாரு அப்படின்னு கேக்குறாங்க. அனைத்து தேவதர்களையும் உள்ளடக்கிய உலகளாவிய வடிவம் இவங்கதான், பகவான் தான். ஓகேவா? விராட் புருஷனாகிய பகவான் தான். அவங்களுக்குள்ள எல்லா தேவதாசும் இன்க்ளூடட்னு அர்த்தம். அதி தெய்வம் யாருன்னு அவங்க கேட்டதுக்கான பதில் என்ன அப்படின்னா பகவான். அதி யக்ஞன், யாகத்தை அனுபவிப்பவர் யார்? ஓகேவா? அது யாரு அப்படின்னா பரமாத்மா. ஓகேவா? விஷ்ணு. ஓகேவா? அதி யக்ஞன் எங்கு வசிக்கிறார்? ஓகேவா? சோ இத நம்ம விஷ்ணுன்னு சொல்லாம பரமாத்மான்னு இந்த இடத்துல கொடுத்திருக்கிறாங்க. விஷ்ணு பரமாத்மாவா விரிவங்க அடைஞ்சு எங்க வந்திருக்கிறாங்க? ஒரு ஜீவாத்மாக்குள்ளேயும் வந்திருக்கிறாங்க, அணுவுக்குள்ளேயும் போயிருக்கிறாங்க. ஓகேவா? விஷ்ணுவோட நேற்று கிளாஸ்ல நம்ம பார்த்ததுதான். விஷ்ணு அப்படிங்கிறவங்க கர்மதாயக்ஷி விஷ்ணு, அடுத்த விரிவங்கம் கர்ப்போதயக்ஷி விஷ்ணு, அதுக்கும் அடுத்த விரிவங்கம் ஷீரோதாக்ஷாய் விஷ்ணு. ஓகேவா? அதுல ஷீரோதாக்ஷாய் விஷ்ணுவா அவங்க ஒருத்தவங்களோட மனசுக்குள்ளேயும் அவங்க விட்டு இருக்கிறாங்க. அந்த விஷ்ணுவுக்கு பேரு தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பரமாத்மா. அது ஆத்மா கூடயே அதுவும் சேர்ந்து நம்மளோட மனசுக்குள்ள உறைஞ்சிட்டு இருக்குது. ஓகேவா? அதுதான் என்ன அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய எல்லா யாகத்தையும் அனுபவிக்கக்கூடியவங்க. ஓகேவா? அவங்கதான் எங்க வசிக்கிறாங்க அப்படின்னா அனைவரின் இதயத்திலும். நம்மளோட இது ஆத்மாவே என்ன சைஸ் அப்படின்னா நம்மள முடியோட அளவுல 10,000ல 1 தான் நம்மளோட முடியோட சைஸ். அதை விட குட்டி சைஸா ஆத்மாக்குள்ளேயும் புகுந்து அப்புறம் ஒரு உயிர்வாழிக்குள் மனசுக்குள்ளேயும் புகுடுறாங்க, ஒரு அணுவுக்குள்ளேயும் புகுடுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க தன்னை சிறியத்திலையும் சிறியதா அவங்களால ஆக்கிக்க முடியும். பட் அவங்க யாரு அப்படின்னா உலகளாவிய வடிவம் படைச்ச ஒரு விராட் சுரூபம் உள்ளவங்க. அவங்க விஸ்வரூப தரிசனம் வரும்போது பார்ப்போம் அவங்க எவ்வளவுலாம் அவங்களோட உடலுக்குள்ள அடங்கி இருக்குதுன்னு நம்ம பார்ப்போம். பட் அவங்களே தன்னை எப்படி சுருக்கிக்கிறாங்க அப்படின்னா சிறியதிலும் சிறியதா சுருக்கிக்கிறாங்க. சோ அவங்களால மட்டும்தான் அது முடியும், அது செய்ய முடியுங்கிறதுனாலதான் அவங்களை நம்ம என்னன்னு சொல்றோம்? பரமபுருஷ பகவான்னு சொல்றோம். ஓகேவா? மரணத்தின் போது கிருஷ்ணரை எப்படி நினைவு கொள்வது? திடீர்னு ஒரு நாள் நமக்கு பகவானை பத்தி நினைக்கணும் அப்படின்னா முடியுமா? முடியாது. வாழ்நாள் பூரா அந்த ப்ராசஸ நம்ம ரெகுலரா பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாதான் நம்மளோட மனசுல நம்மளோட ஞாபகத்துல அவங்க பகவான் இருந்துட்டே இருப்பாங்க. சோ தீராத கஷ்ட காலம் வரும்போது நமக்கு என்னென்ன வரும்? பகவானை பத்தின நினைப்பு வரும். ஓகேவா? திடீர்னு ஆல் ஆஃப் எ சடன் பகவான் ஞாபகம் வராது நமக்கு. சோ நம்ம எப்ப இதை உணர ஆரம்பிக்கிறோமோ அட்லீஸ்ட் அன்னையில இருந்தாவது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பகவான் நினைப்ப நம்ம நம்ம மனசுல வச்சுக்க ஆரம்பிக்கணும். இந்த நினைவாற்றலை பழகுங்கள் அப்படின்னு பகவானே சொல்லிடுறாங்க. என்னை பத்தி நினைக்கிறத நீ தொடர்ந்து செய். இப்ப கலிகாலத்துல நம்ம எப்படி செய்ய முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எவ்வளவு விதமான யாகங்கள் இருக்குது. அது எல்லாத்துக்கும் பொருள் செலவும் கூட. இன்னொன்னு நம்மளோட மக்களோட உயிர்வாழியோட வாழ்நாள் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி. சோ அதுக்காக பரிந்துரைக்கப்பட்டதுதான் என்ன? ஹரிநாம சங்கீர்த்தனம். ஓகேவா? பகவான் நாமாவை நம்ம திருப்பி திருப்பி சொல்றது மூலமா அவங்களோட பேரை உச்சாரணம் பண்றது மூலமா பை சாண்டிங், சிம்பிளி சாண்டிங் ஹிஸ் நேம். ஓகேவா? அது பண்றது மூலமா நம்மளால என்ன செஞ்ச முடியும்? அவங்கள நெருங்க முடியும், அவங்கள எப்போ நினைவுல வச்சுக்க முடியும். இதெல்லாம் தான் அவங்க கேட்ட கொஸ்டின்ஸ், அர்ஜுனன் கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு பகவான் கொடுத்த பதில்கள். மாதாஜி 8.3 வாசிச்சுடுங்களேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதிபூதம் க்ஷரோ பாவக புருஷாதி தெய்வதம் அதியக்ஞோகே மே வாத்ர தேகே தேக ப்ருதாம்பரக.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. அக்ஷரம் பிரம்மம் பரமம். ஆமா சாரி மாதாஜி. No ஸ்ரீ problem. பகவானுவாச்ச அக்ஷரம் பிரம்ம பரமம் ஸ்வபாவோ யாத்மமுச்யதே பூதபாவோத்பவகரோ விசர்க கர்ம சஞ்சிதக. ஹரே கிருஷ்ணா. பதில் அவங்க ஃபர்ஸ்ட் 2 வெர்சஸ்ல அவங்க கேட்ட கொஸ்டினுக்கு பகவான் கொடுக்கிற பதில் தான் இப்ப இந்த வெர்சஸ். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மன் எனப்படுவது அழிவற்றதும் உன்னதமும் ஆகும். ஓகேவா? பிரம்மன்னா என்னன்னு சொன்னோம் நம்ம, இந்த ஜீவாத்மா. ஜீவாத்மாக்குள்ள உரையக்கூடிய ஆத்மா. சரியா? அந்த ஆத்மா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அழிவற்றது. சோல் வந்து என்னைக்குமே என்ன அப்படின்னா நித்தியமானதுன்னு சொல்லியிருக்கேன். இட் இஸ் ஆல்வேஸ் எட்டர்னல். ஓகேவா? அதுக்கு அழிவுங்கிறது கிடையாது. அதை வெட்ட முடியாது, அந்த காற்றால உணர்த்த முடியாது, நம்ம சொல்லியிருக்கிறோம். சரியா? அவரோட ஆத்மாவோட குவாலிட்டிஸ் பார்க்கும்போது அது உன்னதமானதாகும். ஓகேவா? அது என்ன, என் பகவானோட குவாலிட்டியை கொண்டு வந்திருக்குது. அவரோட பார்ட் தான் நம்ம எல்லாம். சோ நம்ம நிச்சயமா அது எப்படி இருக்கும், அவரோட குவாலிட்டி இருக்கிறதுனால உன்னதமானதா தான் இருக்கும். சோ பிரம்மனை வந்து எதுக்கு ரிலேட் பண்ணிருக்காங்க அப்படின்னா ஆத்மாவுக்கு. சரியா? அதன் ஸ்வபாவமான ஜீவாத்மா அத்தியாத்மா என்றும் அழைக்கப்படுகிறான். ஓகேவா? அந்த ஆத்மாவை கொண்டுள்ள அந்த உயிர்வாழி என்ன அப்படின்னா அத்தியாத்மா, அதாவது ஆத்மா என்றும் அழைக்கப்படுகிறான். ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள். ஓகேவா? இப்ப ஜீவாத்மா என்ன ஆயிடுறான், ஒரு உடலை கொண்டுடுறான். அவனுக்குன்னு ஒரு அந்த ஆத்மாவுக்குன்னு ஒரு சட்டை போட்டாச்சு. ஓகேவா? அவங்க என்ன செய்வாங்க, அந்த உடலை வளர்க்கறதுக்காக நிறைய கர்மாக்களை செய்வாங்க. அந்த கர்மாக்கள் எல்லாம் என்ன, பலநோக்கு செயல்கள். அது என்ன பண்ணும், ஆக்சுவலா அந்த ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் கொடுக்கக்கூடிய அந்த செயல்கள் எல்லாம் செஞ்சா அந்த ஜட உடல் தான், அந்த மெட்டீரியல் பாடி தான் என்ன ஆகுது அப்படின்னா குரோ ஆகுது, தவிர அதோட மைண்ட் ஒன்றும் ஆக போறது இல்லை. ஓகேவா? அது எல்லாம் வந்து அழியக்கூடிய விஷயங்கள், அதாவது ஒரு டெம்பரரி திங்ஸ். ஓகேவா? சோ ஜட உடை வளர்க்கும் செயல்களை தான் எது செய்தான், இந்த பலநோக்கு செயல்கள் செய்யுதுன்னு பகவான் அந்த நம்ம டேபுலேஷன்ல பார்த்தோம்ல, அதுதான் இங்கே பதிலா கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? சோ இதுல பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறக்கிறதுல ஊம்புல இருக்கிறதுல இருந்து ஒன்னொன்னா அது என்ன பண்ணும், மொத்தம் 6 ஸ்டேஜை கிராஸ் பண்ணுமா, பிறக்கும், அப்புறம் வளரும், அப்புறம் வந்து படிக்கும். ஓகேவா? பிரம்மச்சரியம், அதுக்கப்புறம் என்ன என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரீப்ரொடியூஸ் பண்ணும், அப்புறம் ஓல்டேஜ் வரும், தென் மரணம் வரும். ஓகேவா? திருப்பி வேற ஒரு பிறவி எடுக்கும், வேற ஒரு உடல். ஓகேவா? அந்த ஆத்மாவுக்கு என்ன வேற ஒரு உடல் தான் கிடைக்கும். அந்த உடல் எதை பொறுத்து இருக்கு அப்படின்னா டிபெண்ட்ஸ் அப்பான் த கர்மா. என்ன டைப் ஆஃப் கர்மா அவங்க போன ஜென்மத்துல பண்ணாங்களோ அதை பொறுத்து அது வேற ஒரு உடல் கிடைக்கும். அங்கேயும் என்ன, இதே 6 ஸ்டேஜஸ் கிராஸ் பண்ணும். என்னென்ன ஸ்டேஜஸ் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பர்த், அப்புறமேட்டு அது growth, அப்புறமேட்டு அது வந்து படிக்கிறது, பிரம்மச்சரியம் வர்றது, அப்புறம் அது ரீப்ரொடியூஸ் பண்றது. ஓகேவா? தென் ஓல்டேஜ், தென் டெத். ஓகேவா? இது இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். இது அதோட கர்மாவுக்கு தகுந்த மாதிரி அதோட உடலை ஏற்குதுன்னு சொன்னோம்ல, அதுதான் இந்த இமேஜோட மேல இருக்கிறது பாருங்க. அது வந்து 84 லட்சம் ஸ்பீஷஸ்ல எந்த உடலை வேணாலும் அதால எடுக்க முடியும், டிபெண்ட் அப்பான் த கர்மா. ஓகேவா? அதை பொறுத்து அது ஏதோ ஒரு உடல் எடுத்து அது எங்க சுத்திக்கிட்டே இருக்குது, இந்த ஜட பூமியிலேயே, இந்த மெட்டீரியல் வேர்ல்டுலயே தான் அது இருக்கு. ஆன்மீக வேர்ல்டுக்கு அது முன்னேறவே இல்லை. ஏன், அது செஞ்ச செயல்கள். ஓகேவா? அது செய்த செயல்கள் எல்லாமே எதை செஞ்சது அப்படின்னா அந்த ஜட உடலை வளர்க்கும் செயல்களை தான் செஞ்சது. அதனால அவங்க என்ன ஆகல அப்படின்னா எலிவேட் ஆகல, இந்த வேர்ல்டுல இருந்து லிபரேட் ஆக முடியல. அப்ப பக்தி தொண்டு பண்ணலன்னு அர்த்தம். ஓகேவா? சோ அந்த கர்மா எப்படி இருக்கணும் அப்படின்னா பக்தி யோகமா இருக்கணும், பக்தி தொண்டா இருக்கணும். இந்த பாருங்க, இதுல இருக்கிற அந்த இமேஜஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாலே தெரிஞ்சிருக்கும். ரொம்ப எல்லாமே எப்படி இருக்கு, சென்ஸ் கிராட்டிபிகேஷன் திங்ஸா இருக்கும். ஓகேவா? சாப்பிடுறது, அப்புறம் வந்து ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது. ஓகேவா? அண்ட் தென் வந்து நல்ல செயல்களும் இருக்கும். நல்ல கர்மா செஞ்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து எங்க போவாங்க, ஃபர்ஸ்ட் ஃபிகர்ல பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து பகவானை கும்பிடுறாங்க, பிரார்த்தனை பண்றாங்க, அவங்க வழிபடுறாங்க. சோ அவங்க எங்க போக முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட கோலோக பிருந்தாவனத்துக்கு போக முடியும், எலிவேட் ஆகி போறாங்க. ஓகேவா? அப்புறம் யாருக்காவது வந்து தானம் தர்மம் அதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னா புண்ணிய காரியங்கள் செய்யறாங்கன்னு அர்த்தம். வேறதாம பகவானோட பரந்தாமத்துக்கு தான் போகணும்னு இல்ல, அதுக்கு போக முடியாதவங்க வேற புண்ணிய லோகங்களுக்கு போக முடியும், சொர்க்கலோகங்களுக்கு போக முடியும். அங்க போய் என்ன செய்வாங்க, நல்லதெல்லாம் அனுபவிப்பாங்க. அந்த புண்ணிய காரியம் அந்த புண்ணிய பலன்கள் தீர்ந்த உடனே அவங்க மறுபடியும் எங்க வருவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா திருப்பி இந்த ஜடபூமிக்கு தான் வருவாங்க. ஓகேவா? ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப தவறான விஷயங்கள் செய்வாங்க அப்படின்ட்டு அவங்க எங்க போவாங்க, இந்த மாதிரி ரொம்ப லோயர் ஸ்பீஷிஸ். ஓகேவா? அந்த மாதிரி ஸ்பீஷஸ்ல அவங்க பிறப்பெடுப்பாங்க. பன்றியாவோ அல்லது நாயாவோ அவங்களோட பிறப்பு இருக்கும். ஓகேவா? அல்லது அதை விட மோசமான கீழ் லோகங்கள்ல போய் பேயாவோ பூதம் பிசாசு மாதிரி அவங்க பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ ஜட உடலை வளர்க்கும் செயல்கள்ல 2 செயல்கள் இருக்கு, நல்காரியங்களும் இருக்கு, தீய காரியங்களும் இருக்கு. அதுக்கு பொறுத்த மாதிரி அவங்களுக்கு என்ன ஆகுது, நெக்ஸ்ட் ஜென்மாங்கிறது அமையுது. மாதாஜி 8.4. ஹரே கிருஷ்ணா.
அதிபூதம் க்ஷரோ பாவக புருஷாதி தெய்வதம் அதியக்ஞோகமே வாத்ர தேகே தேக புருதாம்பர. ஹரே கிருஷ்ணா. இதுல போட்டிருக்கு பாருங்க ஒரு இமேஜ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கம்பளி பூச்சி. அது அந்த கம்பளி பூச்சி வந்து இதோட பிறக்குது, கொஞ்ச நாள்ல அது வளருது. அது என்ன ஆக முடியுது, அதை தான் சேஞ்ச் பண்ணிக்கணும், தன்னோட அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும் அப்படின்னு முயற்சியிலேயே அது ஒரு நாள் என்ன ஆயிடுது, பட்டாம்பூச்சியா மாறிடுது. ஓகேவா? அந்த ஒரு பேர்த்லயே அது என்ன பண்ணிடுது அப்படின்னா கம்பளி பூச்சில இருந்து அது பட்டாம்பூச்சியா மாறிடுது. சோ இது ஒரு சிற்றறிவு உடைய ஒரு பூச்சிக்கு தெரியறது, நம்ம ஜீவாத்மா நம்மள மாதிரி உயிர் வாழ்க்கை ஏன் தெரியாம போகுது. நம்ம என்ன செய்யறோம், நம்மளோட கர்மாக்கள் எல்லாத்தையும் நம்ம உடலை வளர்க்கறதுல மட்டும்தான் இருக்கிறோம், ஞானத்தை வளர்க்கறதுல இல்ல. சோ நம்மளும் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம எடுத்திருக்கக்கூடிய இந்த ஜென்மாலேயே நம்ம வந்து பகவான் அடையணும், இந்த மாதிரி ஒரு நல்ல உடலை அடையணும். நல்ல உடல்னா என்ன அர்த்தம், ஒரே உடலை ஆன்மீக உடலை எடுக்கணும். அந்த ஆன்மீக உடலை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா தான் நம்ம எங்க போறோம்னு அர்த்தம், பகவான் அடைய போறோம், பரத்தை அடைய போறோம்னு அர்த்தம். ஓகேவா? அந்த மாதிரி நினைவோட நம்மளோட செயல்களை வச்சுக்கணுமா. ஓகேவா? அதுக்காக ரிலேட் பண்ணி போடப்பட்ட இமேஜ் தான் இது. எப்போதும் மாறிக்கொண்டுள்ள பௌதிக இயற்கை. ஏன்னா பௌதிக இயற்கை எப்பவுமே என்ன ஆயிட்டு இருக்கும் அப்படின்னா சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். நான் சொன்னேன்ல சேஞ்சஸ் எப்படி இருக்கும்னா பர்த், அப்புறம் அவங்க வந்து அவங்களோட வளர்ச்சி, அப்புறமேட்டு அவங்க வந்து ரீப்ரொடக்ஷன், அப்புறம் அவங்க ஓல்ட் ஏஜ், ஓகேவா, அண்ட் தென் டெத், இந்த மாதிரி ஸ்டேஜஸ் மாறிக்கிட்டே இருக்குல்ல. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிபூதம். ஓகேவா? சூரியன் சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதி தெய்வம் எனப்படும். இதுல எக்ஸாம்பிளுக்கு கொடுத்திருக்கிறது சன் அண்ட் மூன். ஓகேவா? அவங்கள மாதிரி இருக்கக்கூடிய அனைத்து தேவர்களும் யாருக்குள்ள அடக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட விஸ்வரூபத்துக்குள்ள அடக்கம். ஓகேவா? அதாவது பிரம்மா, சிவபெருமான், அண்ட் தென் சூரியன், சந்திரன் இருக்கக்கூடிய அனைத்து தேவர்களும் யாருக்குள்ள அடக்கம், அதி தெய்வத்துக்குள்ள அடக்கம், பகவானுக்குள்ள அடக்கம். மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாக விட்டிருக்கும் பரமபுருஷனாகிய நான் அதி யக்ஞ என்று அழைக்கப்படுகிறேன். யாகத்தின் இறைவன் யாரு அப்படின்னா பகவான் தன்னைத்தான் சொல்லிக்கிறாங்க. அவங்க எங்க இருக்காங்களான்னா அவங்க வந்து அவ்வளவு பேரை உள்ளர கொண்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு விராட் ரூபத்தை கொண்டிருந்தாலும் கூட இந்த உலகத்துல அவங்க அந்த மாதிரி கொண்டிருக்கிறாங்க. ஆனா இந்த மெட்டீரியல் வேர்ல்டோடய அவங்க தன்னை சம்பந்தப்படுத்திக்கிறாங்க. ஓகேவா? இந்த மெட்டீரியல் எப்படி தன்னை சம்பந்தப்படுத்திக்கிறாங்கன்னா இந்த ஒரு ஜீவனுக்குள்ளேயும் அவங்க வந்து பரமாத்மாவா உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த பரமாத்மாவாக வீற்றிருக்கக்கூடிய அந்த பகவான் தான் என்ன அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய எல்லா யாகத்துக்கும் இறைவன். ஓகேவா? சோ நம்ம இப்ப ஜபம் பண்றோம் அப்படின்னா அது ஒரு யாகம். ஓகேவா? நாம ஜபம் அப்படிங்கிறது ஒரு யாகம். அதை யார் சாட்சியா இருந்து உள்ளர கவனிக்கிறா அப்படின்னு பாத்தீங்கன்னா பரமாத்மா தான். அவங்க கவுண்ட் வச்சுட்டு இருப்பாங்க. ஓகேவா? நம்மளோட நல்ல காரியம் தீய காரியத்துக்கான கவுண்ட் யாரு, அவங்க கையில இருக்கும். நம்ம அதை நெல் பேலன்ஸ் பண்ணோம்னாதான் பகவான் நம்மள அந்த ஆன்மீக உடலை கொடுத்து, அந்த சிங்கிள் உடல் சொன்னோம்ல அந்த உடலை கொடுத்து தன்னோட இருப்பிடத்துக்கு அழைச்சுப்பாங்க. ஓகேவா? சோ கம்பளி பூச்சி மாதிரி இந்த ஒரே நோக்கத்தோடய நம்ம இருக்கணும். நம்மளோட மாறிக்கிட்டு இருக்கிற நம்மளோட இந்த பௌதிக உடலை வந்து ஒரு ஆன்மீக உடலா மாத்துறதுக்கான எண்ணத்தோடய நம்ம இருக்கணும். மரணத்தின் போது நாம என்ன செய்ய வேண்டும், டெத் பெட்ல நம்ம இருக்கிறோம் அப்படிங்கும் போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவ்வளவு நாள் என்ன செய்யணும் நம்ம பிளான்ல இருந்தோம் தெரியாது. பட் ஆஃப்டர் கம்மிங் டு திஸ் செஷன் இந்த பகவத்கீதையை கேட்கணும் அப்படிங்கிற இந்த நாலேஜ் வந்த விட்டு நம்ம என்ன செய்வோம், நிச்சயமா பகவானை தான் நினைப்போம். ஓகேவா? சோ டெத் பெட்ல இருக்கும்போது நமக்கு ஞாபகத்துல வரக்கூடிய விஷயம் இன்னைக்கு நம்ம எதை சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணரை ஞாபகம் வச்சுப்பேன், எப்படியாவது ஒரு ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்ம ட்ரை பண்ணுவோம். ஓகேவா? அதுக்குதான் பகவான் சொல்லிட்டாங்க. அந்த 8வது கொஸ்டினுக்கு பதிலா என்ன சொன்னாங்க, எப்பவுமே ஸ்மரணம், என்ன நினைச்சுக்கிட்டே இரு. அப்ப அந்த டைம் ஆஃப் டெத்ல கூட நான் உன்னோட ஞாபகத்துக்கு வருவேன் பகவான் சொன்னாங்க. மத்தது 8.5. ஹரே கிருஷ்ணா. அந்த காலேஜ மாமேவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யப்ரயாதி ச மத்பாவம் யாதி நாஸ்யத்ர சம்சயக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான், இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. ஓகேவா? அதாவது அவங்களோட இறந்து போற சமயத்துல வந்து பகவான் அவங்க நினைச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அவங்களுடைய உலகத்தை தான் அவங்க அடைவாங்க. இப்ப இதுல இருக்கிறது யாரு அப்படின்னா பீஷ்ம பிதாமகர். அவங்க வந்து அம்பு படுக்கையில படுத்திருக்கிறாங்க. அவங்க படுத்திருந்தாங்க கூட அவங்க என்ன தக்க சமயத்துக்காக வெயிட் பண்ணுவாங்க. நியர்லி 6 months அவங்க வெயிட் பண்ணுவாங்க. நல்ல நேரத்துலதான் அவங்க தன்னுடைய உடலை விட்டுட்டு இந்த ஆத்மா வந்து பகவான் அடையணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன செய்வாங்க, உயிரை பிடிச்சிட்டு அவங்க இருப்பாங்க. ஓகேவா? பகல் நேரத்துல உத்தராயண காலத்துல வடக்கு நோக்கி சூரியன் பிரயாணம் பண்ற காலத்துல போனோம் அப்படின்னா
அப்புறம் வளர்பிறையில உயிர் போணுச்சு அப்படின்னா திரும்பி நம்ம இந்த லோகத்துக்கு வரமாட்டோம் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. அது பகவான் சொல்லியிருக்கிறாங்க. சோ அந்த கணக்குக்காக அவங்க வெயிட் பண்ணி 52 நாளும் ஏதோ அவங்க டெத் பெட்ல இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களோட உடலை விட்டு அவங்களோட உயிர் பிரிஞ்சு போகும். ஓகேவா? அவங்க ஸ்ட்ரெயிட்டா எங்க போயிடும் இந்த ஆத்மா அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட லோகத்துக்கு போயிடும். அப்ப அவங்க என்ன நினைச்சாங்க, பகவானை அடையணும் சரியா அப்படின்னு அவங்க மேலேயே தன்னுடைய நோக்கத்தை கொண்டிருந்தாங்க. அவங்களோட நினைவை அவங்க மேலேயே வச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் பீஷ்மர். அதுக்காக தான் அந்த இமேஜ் அந்த இடத்துல ஷேர் பண்ணியிருக்கிறோம். மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் சேம் ஸ்லைடு. ஹரே கிருஷ்ணா. யக்ஷனுக்கு யுதிஷ்ட மகாராஜா சொன்ன பதில் என்ன? இது வந்து இந்த மகாபாரதத்துல ஒரு ஸ்டோரி இது. யுதிஷ்டருக்கு வந்து தண்ணி தாகம் எடுக்கும். அந்த டைப்ல வந்து ஒரு பிரதர்ஸா அனுப்புவாங்க. நகுலனை ஃபர்ஸ்ட் அனுப்புவாங்க, சகாதேவரை அனுப்புவாங்க. ஒவ்வொருத்தவங்களா வந்து அந்த நீர் கரையில இருக்கிற அந்த தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்காக வரும்போது யாருமே போனவங்க யாருமே திரும்பி வரமாட்டாங்க. சகாதேவன் வரமாட்டாங்க, அதனால நகுலன் அனுப்புவாங்க, அவங்களும் திரும்பி வரமாட்டாங்க. அப்புறம் பீமன் அனுப்புவாங்க, அவங்களும் வரமாட்டாங்க. அர்ஜுனன் அனுப்புவாங்க, ஏன்னா போனவங்க யாருமே வரல, என்ன பிரச்சனை, என்னோட அவங்களோட சகோதரர்களுக்கும் என்ன ஆச்சோ அப்படின்னு ஒரு டவுட் வந்து யுதிஷ்டனுக்கு வரும். அதனால அந்த குளக்கரைக்கு அந்த நீர்க்கரைக்கு அவங்க வருவாங்க. அங்க பாத்தீங்கன்னா அங்க யக்ஷன் ஒருத்தவங்க நின்றுட்டு இருப்பாங்க. ஓகேவா? அவங்க தர்மதேவன், அவங்க வேற யாரும் இல்ல, தர்மதேவன். யக்ஷன் நிப்பாங்க. அவங்க நின்னுட்டு இவங்க எல்லாரும் இறந்ததுக்கு அவங்க எல்லாரும் அவங்க என்ன அப்படின்னா லிட்டரலா அவங்க எல்லாரும் டை ஆயிருப்பாங்க. ஓகேவா? என்ன எல்லாரையும் இந்த மாதிரி சாகடிச்சிருக்காங்களே, எல்லாரோட உயிர் போனதுக்கு காரணம் நீங்க தானா அப்படின்னு யுதிஷ்டர் வந்து கேள்வி கேட்கும்போது, ஆமா நான் அவங்கள்ட்ட ஒரு கொஸ்டின் கேட்டேன், அதுக்கு அவங்க சரியான பதில கொடுக்கல, அதனால நான் அவங்களோட உயிர் பறி போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த கொஸ்டினுக்கு யுதிஷ்ட மகாராஜா கரெக்டான பதில சொல்லி தன்னோட தம்பிகள் எல்லாரும் என்ன செய்யறாங்க, உயிர் பிச்சு கூட்டிட்டு போயிடுவாங்க. ஓகேவா? அது என்ன கொஸ்டின் அப்படிங்கறது பார்ப்போம். அகனி அகனி பூதானி கச்சந்திக யமாலயம் சேஷாக ஸ்தாவரமிச்சாந்தி கிம் ஆச்சரியம் அதப்பரம். ஓகேவா? அதாவது 100,000கணக்கான உயிரினங்கள் சொல்லியிருக்கோம்ல, 84 லட்சம் ஸ்பீஷஸ் இருக்குது. ஒவ்வொரு கணமும் அதுல ஒரு செகண்டும் ஒரு மொமெண்ட்டும் வந்து எவ்வளவோ பேர் மரணத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? ஆனால் ஒரு முட்டாள் ஜீவன் தன்னை மரணமற்றதாக நினைத்து கொண்டு மரணத்திற்கு தயாராக இல்லை. இதுவே இந்த உலகத்தின் மிக அற்புதமான விஷயம். யக்ஷன் கேட்ட கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்த பதிலேருந்து நமக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த உலகத்துல ரொம்ப ஆச்சரியத்தக்க விஷயம் எதுன்னு ஒரு யக்ஷன் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு யாருக்குமே சரியான பதில் சொல்ல தெரியல. அவங்க பிரதர்ஸ் 4 பேருக்குமே சரியான பதில் சொல்ல தெரியாதனால எல்லாருமே மரணத்தை தழுவிட்டாங்க. ஓகேவா? ஆனா யுதிஷ்டன் தான் அதுக்கு பதில் சொன்னாங்க. எவ்வளவு உயிரினங்கள் இருந்தாலும் கூட அவ்வளவு உயிரினங்களும் ஒரு கணமும் மரணத்தை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஆனாலும் கூட அவங்க எல்லாரும் என்ன மாதிரி ஒரு ஃபால்ஸான ஒரு தாட்ல இருக்கிறாங்க, என்ன நமக்கு இது சாஸ்வதம், நம்ம இப்ப வச்சுட்டு இருக்கிறது பூரா என்ன பெர்மனண்டா நம்ம கூட வரப்போகுது, நம்ம மரணமற்றவங்கன்னு யாராவது இருக்காங்களா எக்ஸப்ட் காட்? யாருமே கிடையாது. ஆனா நம்ம இருக்கும்போது என்ன நினைச்சுக்கிறோம் அப்படின்னா, எல்லாத்துக்கும் நம்ம தான் ஓனர்ஷிப் எடுத்துக்கிறோம், எல்லாத்துக்கும் நம்ம தான் ஹெட்ன்னு நினைச்சுக்கிறோம். ஓகேவா? நம்ம என்னமோ ரொம்ப நாள் இருந்து இது எல்லாத்தையும் ஆட்சி பண்ண போறோம், பார்த்துட்டு இருக்க போறோம் அப்படிங்கிற நினைப்போட இருக்கிறோம். ஆனா அது இல்ல, எல்லாருக்கும் மரணம் ஒரு நாள் வரும். இத புரிஞ்சுக்காத ஒருத்தவங்க தான் இந்த மாதிரி இருக்க ஒரு முட்டாள் தான் என்ன அப்படின்னா இந்த உலகத்திலேயே ரொம்ப ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அந்த அந்த மனிதன் தான் அப்படின்னு சொல்லி யுதிஷ்டர் பதில் சொல்லி அந்த யக்ஷனை திருப்திப்படுத்திடுறாங்க. அப்புறம் அந்த யக்ஷன் வந்து அவங்களோட பிரதர்ஸ் 4 பேரையும் திருப்பி உயிர் பிச்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஓகேவா? சோ இது இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ரிலேட் பண்ணி பார்த்துக்கணும். என்ன அப்படின்னா, பகவான் தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி, அவங்கதான் மரணமற்றவங்க, அவங்களுக்கு தோற்றமும் கிடையாது அழிவும் கிடையாது அப்படிங்கிறத உணர்ந்தோம். நம்ம எல்லாரும் என்ன அப்படின்னா அசாஸ்வதமான மக்கள், நம்ம இருக்கிற இடம் துக்காலயம், இதை விட்டுட்டு நம்ம மறுபடியும் ஆன்மீக உலகத்துக்கு போகணுங்கிற அந்த எண்ணம் எல்லாமே நமக்கு வரணும். ஓகேவா? கிருஷ்ணரை தவிர வேறு யாரையும் நினைவு செய்வதால் என்ன பலன் கிடைக்கும்? ஓகேவா? இப்ப பகவான் அவங்கள விட்டுட்டு நம்ம இவ்வளவு நாள் நம்ம என்ன பண்ணிருப்போம் அப்படின்னா, இப்பயுமே நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா, மத்த சுவாமி எல்லாமும் நம்ம என்ன பண்ணுவோம், பிரார்த்தனை பண்ணுவோம், விநாயகரை கும்பிடுவோம், சரஸ்வதியை கும்பிடுவோம். ஓகேவா? சிவா டெம்பிள் போவோம். இந்த மாதிரி வேற மக்களை வேற இது தெய்வங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து நம்ம நினைவு கொள்றதுனால, அவங்கள மேல எல்லாம் பிரார்த்தனைகள் செய்யறதுனால நமக்கு என்ன மாதிரி பலன் கிடைக்கும் அப்படின்னா, நிச்சயமா புண்ணிய பலன்கள் கிடைக்கும். அந்த புண்ணிய பலன்களை வழங்குறது யாரு அப்படின்னா பகவான் தான் வழங்குறாங்க. அந்த புண்ணிய பலன்கள் கிடைக்கிறதுனால நம்ம எல்லாம் எங்க போவோம் அப்படின்னா, நம்ம எந்த தெய்வத்தை வேண்டிக்கிட்டோமோ அவங்களோட லோகத்துக்கு நம்ம போவோம். ஓகேவா? போயிட்டு அங்க போய் புண்ணிய காரியம் அந்த அந்த பலன்கள் தீர்ற வரைக்கும் இருந்து
திருப்பி நம்ம இங்க வந்துருவோம். ஆனா கிருஷ்ணரை மட்டும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருந்தோம், நம்மளோட வழிபாடு அவங்களுக்கு மட்டும் இருந்ததுன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாவே இந்த உலகத்துல இருந்து எங்க நம்ம எலிவேட் ஆகி போயிடுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட கோலோக பிருந்தாவனத்துக்கு தான், பகவானோட இருப்பிடத்துக்கு நம்ம போயிடுவோம். மாதாஜி 8.6. ஹரே கிருஷ்ணா. யம் யம் வாபி ஸ்மரன் பாவம் த்யஜத்யந்தே கலேவரம் தம் தமே வைதி கௌந்தேய சதா தத்பாவ பாவிதக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து மரணிக்கிற தருவாயில நம்ம வந்து பகவானை நினைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா பகவானோட லோகத்துக்கு போலாம். நம்மளோட வாழ்நாள் பூரா பகவானை நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட ரூபத்தை எடுக்கிறதுக்கான ஒரு வழிமுறை கூட நம்ம அடைய பெறலாம். ஓகேவா? அதாவது என்னன்னா முக்தின்னு கிடைக்கும்னு சொல்லுவோம். நம்ம வந்து பகவானை நம்ம தொடர்ந்து நினைச்சிட்டே இருந்தோம், டிவோஷன் சர்வீஸை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா ஒரு நாள் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா முக்தி. நமக்கு பகவான் நிச்சயமா அந்த முக்தியை அருள்வாங்க. அந்த முக்தியில வந்து 5 வகையான முக்திகள் இருக்கு. ஓகேவா? ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மத்தோட போய் கலந்துடுறது. ஓகேவா? அது வந்து பகவான்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிற ஒரு சக்தி. அது ஜடசக்தியோட மிக்ஸ்அப் ஆனது. அது வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா சாயுஜ்ய முக்தின்னு சொல்லுவோம். ஓகேவா? அந்த சாயுஜ்ய முக்தி என்ன அப்படிங்கிறது இதுக்குள்ள லோயஸ்ட் முக்தி. ஓகேவா? அது கூட என்ன பண்ண முடியாது, நம்மளால அட்டைன் பண்ண முடியாது. நம்ம நிறைய பண்ணணும், நிறைய நம்ம பக்தியில ஈடுபட்டு நிறைய டிவோஷனல் சர்வீஸ் பண்ணோம்னாதான் அந்த லோயஸ்ட் முக்தியாவது நம்மளால அடைய பெற முடியும். அடுத்தது வந்து அந்த அந்த சாயுஜ்ய முக்திக்கு அப்புறமா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சாரூபிய முக்தி அப்படிம்பாங்க. சாரூபிய முக்தி அப்படின்னா ரூபம்னு இருக்குல்ல, பகவானோட ரூபம், பகவானோட மாதிரியே அவங்கள மாதிரியே கைகள், அவங்கள மாதிரியே கண்கள், அந்த மாதிரி அவங்களோட ரூபத்துக்கு ஈக்குவலண்டான ரூபம் எடுத்துட்டு நம்மளால அவங்களோட அங்க இருக்க முடியும். சாலோக்கிய முக்தின்னு ஒண்ணு சொல்லுவாங்க, அவங்களோட லோகத்துல போய் நம்மளால இருக்க முடியும். ஓகேவா? சோ நம்ம எந்த மாதிரி எல்லாம் நம்மளோட லெவல் ஆஃப் டிவோஷன் சர்வீஸ் இருக்குல்ல, இந்த அளவுக்கு நம்ம செய்யறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு அவங்க நமக்கு தருவாங்க. நம்ம சொல்லியிருக்கோம்ல, பகவான் சொல்லியிருக்கிறாங்க லாஸ்ட் 2 சாப்டர்ஸ்ல பகவான் சொன்னதே என்ன அப்படின்னா நம்மளோட இந்த பக்தி தொண்டோட லெவல் இருக்கு பாத்தீங்களா, அதை பொறுத்து பகவான் அதுக்கான பலனை தருவாங்க. சோ நம்ம வந்து சாயுஜ்ய முக்தி எடுக்கிறோம் அப்படின்னா நம்மளோட டிவோஷன் சர்வீஸ் லெவல் அந்த இடத்துல இருக்குது. சாலோக்கிய முக்தி, அந்த அவரோட லோகத்துல போய் வசிக்கக்கூடிய மாதிரி ஒரு முக்தி நமக்கு கிடைக்குது அப்படின்னா அந்த அளவுக்கு நம்ம பக்தி செஞ்சிருக்கோம்னு அர்த்தம். சாரூபியம் அப்படின்னா அவரோட ரூபம் மாதிரியே நம்ம எடுக்கிறோம்னு அர்த்தம். சாமீப்பியம் அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஃப்ரெண்டாவே, அவங்களுக்கு நித்திய தொண்டனா அவங்க கூடவே எப்பவுமே போயிட்டு வந்துட்டு இருக்கிற மாதிரி அர்ஜுனனும் கிருஷ்ணரும் இருந்தா மாதிரி. ஓகேவா? அது வந்து சாமீப்பிய முக்தி. ஓகேவா? அது சாஷ்டின்னு ஒண்ணு இருக்கு. ஓகேவா? அவங்கள மாதிரி எல்லா ஐஸ்வர்யங்களும் கிடைக்கிறது. ஓகேவா? இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் முக்திஸ் எப்ப கிடைக்கும், பகவானை எப்பவுமே நினைச்சிட்டு இருக்கும் போது. சோ நம்ம வந்து வாழ்நாள் பூரா அவங்கள நினைக்கணும், அவங்களுக்கான டிவோஷன் சர்வீசஸ பண்ணணும், நிச்சயமா மரண தருவாயில அவங்கள நினைக்கணும். அப்படி நினைக்கலன்னா என்ன ஆகுங்கிறதுக்காக தான் இப்ப இந்த வெர்ஸ் வருது. அதுக்கான ஒரு கதை ஒண்ணு வரும். ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்நிலையை அவன் அடைகிறான். ஓகேவா? தன்னோட உடலை விட்டுட்டு இந்த ஆத்மா போகுது இல்ல, இந்த ஜீவாத்மா இந்த உடலை விட்டுட்டு, இந்த ஜட உடலை விட்டுட்டு எப்ப மரணிக்குதோ அப்ப வந்து அந்த ஆத்மா மட்டும் மேல போயிடுது. அது போறது எங்க போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மனித உடல்ல இருக்கும்போது அவனோட மனமும் புத்தியும் என்ன நினைச்சுக்கிட்டு இருந்ததோ அங்க போயிடும். ஓகேவா? ஐயமின்றி அந்நிலையை அவன் அடைகிறான். இதுக்கு எக்ஸாம்பிள் ஜடபரதரோட கதை. ஓகேவா? இந்த படத்துல இருக்கும் முனிவர் யார், இதன் பின்னணி என்ன தெரியுமா? நான் 2 நாளாவே இந்த கதை உங்களுக்கு கிளாஸ்ல சொன்னேன், யாரும் சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. பரத மன்னர் இருந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப நல்ல ஆட்சி பண்ண ஒரு மன்னர், ராஜா, அவங்க மகாராஜா. அவங்க வந்து அவங்களோட வாழ்வோட அந்திம காலத்துல அவங்க என்ன செஞ்சாங்க, வந்து காட்டுல சன்னியாசம் பண்ணாங்க. ஓகேவா? அதானே ஆசிரமா சிஸ்டம், அதுதானே. ஓகேவா? ஃபர்ஸ்ட் எப்படி இருப்பாங்க அப்படின்னா பிரம்மச்சாரி, அடுத்த 25 இயர்ஸ் என்ன இருப்பாங்க அப்படின்னா கிரகஸ்தன், அடுத்த 25 இயர்ஸ் வந்து அவங்க வந்து எங்க வருவாங்க அப்படின்னா வனவாசத்துல இருப்பாங்க, அப்புறம் துறவரம் மேற்கொள்ளுவாங்க. ஓகேவா? அதுல கடைசி அந்த ஆசிரமத்துல அவங்க இருக்கும்போது அப்ப வந்து ஒரு மான் ஒண்ணு குட்டி போட்டிருக்கும். அந்த மான் குட்டி ரொம்ப தவிக்கிறத பார்த்துட்டு அதை எடுத்துட்டு வந்துட்டு அவங்க வந்து அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்க, அந்த குட்டியை வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு ஃபுல்லா அதோட இதுலயே அவங்க இருந்துட்டு இருக்காங்க. அதை நல்லா பாத்துக்கிறது, அதுக்கு வந்து தேவையான உணவு கொடுக்கறது, இந்த மாதிரி அவங்களோட மிச்ச வாழ்நாளெல்லாம் அவங்க கடத்திடுறாங்க. அவங்களுக்கு ஒரு நாள் மரணம் சம்பவிக்குது. அப்ப என்ன பண்றாங்க, ஐயோ நம்ம இந்த மான்குட்டியை விட்டுட்டு போறோமே, இந்த மான்குட்டி இதுக்கு மேல என்ன பண்ணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே அவங்க உயிரை விடுறதுனால என்ன ஆயிடுது, அவங்க அடுத்த ஜென்மத்துல மானா பிறந்துடுறாங்க. ஓகேவா? மானா பிறந்தாலும் கூட அவங்க முன் ஜென்மத்துல செஞ்சது எல்லாமே என்ன, திவ்யமான எண்ணத்தோட திவ்யமான பக்தி தொண்டை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சோ அவங்களுக்கு முன் ஜென்ம ஞாபகம் இருந்தது. ஓகேவா? இருந்ததுனால அந்த ஸ்டேஜ் பூரா எப்படி போயிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா
அந்த மானா இருக்கும்போது என்ன மாதிரியான விஷயங்களை செய்ய முடியுமோ, ஓகேவா, நல்ல கர்மாக்கள் எதை செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு அடுத்த ஜென்மமாவது நம்ம நல்ல உடலை எடுத்து நம்ம எங்க போயிடணும், பகவானை நெருங்கிடணும் அப்படின்னு முடிவு பண்ணி 3வது ஜென்மம் எடுக்கிறாங்க. அதுல வந்து அவங்க யாரு கூடயும் எதுவும் பேசாம, யாரு கூடயும் எந்த கோஆர்டினேஷனும் இல்லாம அவங்க தனிமையாவே இருக்காங்க. அதனால அவங்க பேர் வந்து ஜட பரதர். ஓகேவா. மன்னர் ரகுகணர் தான் அவங்கள யாருன்னு அவங்கள வந்து அடையாளப்படுத்தி, அதுக்கப்புறம் அவங்களுக்கு அவங்க வந்து எப்படி ஒரு முக்தியை தேடிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆத்மாங்கிறது அப்ப தெரிய வருது. அந்த பீரியட்ல தான், அந்த ஜென்மால தான் அவங்க எங்க சேர்றாங்க அப்படின்னா பகவானோட பரத்தை அடையறாங்க. ஓகேவா. சோ இவங்க 3 ஜென்மம் ஆச்சு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த முதல் ஜென்மாலே பரத மன்னரா இருக்கும் போதே அவங்களால என்ன செய்ய முடிஞ்சது அப்படின்னா, முக்தி அடைய முடிஞ்ச நிலையில இருந்தவங்க இந்த ஜட உடலோட பந்தப்பட்டுட்டாங்க. சாரி, ஜட உலகத்தோட பந்தப்பட்டுட்டாங்க. இந்த மான்குட்டியை பார்த்து அது மேல இரக்கம் கொண்டு அதை வளர்க்கணுங்கிற இந்த பௌதிக பந்தத்துல சிக்கிக்கிட்டதுனால அவங்களால முக்தி அடைய முடியவில்லை. எனவே அர்ஜுனா, என்னை இந்த கிருஷ்ண உணர்வில் எப்போதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. பிரிஸ்கிரைப் டியூட்டியை செய்யின்னு என்னைக்குமே செய்யாதன்னு பகவான் என்னைக்குமே சொல்லல. நீ போரிடுதலை செய். பட் நீ என்ன மனசுல நினைச்சுக்கோ, உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயமில்லை. இது பகவான் வந்து சர்வ நிச்சயமா சொல்றாங்க. நீ என்ன அடையலாம், வித்தவுட் எனி டவுட் யூ கேன் ரீச் மீ. ஓகேவா. அப்ப என்ன பண்ணணுமா, அவங்க செய்யக்கூடிய செயல்களை தொடர்ந்து செய்யணும். அப்புறம் அந்த செயலோட பலன் இருக்கு பாத்தீங்களா, அதை பகவானுக்கு அர்ப்பணிக்கணும். தென் அவங்களோட மனசு புத்தி எப்பயுமே வந்து பகவான் மேலேயே, அதாவது கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். ஓகேவா. சோ செய்யக்கூடியது டிவோஷனல் சர்வீஸா இருக்கணும். அப்புறம் நம்மளோட நினைப்பு எப்பவுமே கிருஷ்ணா கான்சியஸ்லயே இருக்கணும். இந்த 2 விஷயங்கள் தான். இது 2 தொடர்ந்து பண்ணின அப்படின்னா யூ வில் அட்டைன் மீ வித்தவுட் டவுட். அஜாமிலனின் கதை என்ன. ஓகேவா. அஜாமிலன் அப்படிங்கிற ஒரு பெர்ஃபெக்ட் பிராமின். அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, எப்பவுமே பகவத் தொண்டில் தான் இருந்துட்டு இருந்தாங்க. அவங்க தன்னோட யாகத்துக்கு தேவையான சில சாமான்களை சேகரிக்கிறதுக்காக வனத்துக்கு போகும்போது அங்க வந்து 2 பேரை வந்து ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறத அவங்க பாத்துடுறாங்க. அதை பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன ஆயிடுது, அவங்க பிரம்மச்சரிய விரதம் கடைபிடிக்கிறாங்க. அவங்களுக்கு இதனால என்ன ஆயிடுது, அவங்களோட மைண்ட் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆயிடுது. டிஸ்ட்ராக்ட் ஆகுறதுனால அவங்க என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா, வீட்டுக்கு வந்துட்டு அவங்க அந்த பிரம்மச்சரிய விரதத்தை சுத்தமா அவங்க அதை கடைபிடிக்கிறத கைவிட்டுட்டு ஒரு மனைவியை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஓகேவா. சோ அவங்கள்ட்ட அவங்களுக்கு வந்து மொத்தம் எத்தனை 10 குழந்தைங்க பிறக்கிறது. ஓகேவா. அந்த 10வது குழந்தைக்கு பேர் அவங்க வந்து நாராயணன் அப்படின்னு பேர் வச்சாங்க. ஓகேவா. அவங்களுக்கு அந்த 10வது குழந்தை மேல அவ்வளவு விருப்பம். சோ அவங்க எப்பவுமே என்ன செய்வாங்க, தன்னோட 10வது குழந்தைய திருப்பி திருப்பி கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. எதுனாலும் நாராயணன் நாராயணன் சொல்லி அவங்களதான் கூப்பிடுவாங்க. இந்த மாதிரி எத்தனை வருஷ காலம் அவங்க தன்னோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டாங்க அப்படின்னா 88 வருஷம் அவங்க வாழ்ந்துட்டாங்க. யார, பகவானை மறந்துட்டு, சுத்தமா மறந்துட்டு அவங்க மேலேயே டிவோஷன் சர்வீஸ கம்ப்ளீட்டா பண்ணிக்கிட்டு அவங்களுக்கான யாகங்கள் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தவங்க வேள்வி நெருப்பை மூட்டி அவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. ஒரு யோகியா இருந்தாங்க. பட் என்ன ஆயிடுச்சு, சடனா டிஸ்ட்ராக்ட் ஆன மனசுனால. அதனாலதான் நம்ம எப்பவுமே என்ன சொல்றது, பகவான் தொண்டு நம்ம பண்றோம், டிவோஷனல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம், பகவானை நினைக்கிறோம். பட் இது எப்ப வேணாலும் நம்மளோட மனசு உறுதி வந்து களைஞ்சு போயிடும். ஓகேவா. சோ அதுவும் இந்த மாதிரி ஒரு கலியுகத்துல இருக்கும்போது நிறைய வாய்ப்புகள் இருக்கு நம்மளோட மனசை கலைக்கிறதுக்கு, டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்கு. சோ மன உறுதியோட எப்பவுமே இருக்கணுங்கிறது வந்து ரொம்ப கண்டிப்பான விஷயம். சரியா. சோ அஜாமிலன் அதுல இருக்க தவறிட்டாங்க. அதனால என்ன ஆயிடுச்சு, கம்ப்ளீட்டா இந்த மெட்டீரியல் வேர்ல்டோட அவங்களோட நாட்டம் வந்துருச்சு. அப்ப அவங்க பகவானை மறந்துடுறாங்க. ஆனா அவங்க செஞ்ச ஒரே ஒரு நல்ல காரியம் என்ன அப்படின்னா, நாராயணா நாராயணான்னு இப்போ கூப்பிட்டுட்டே இருந்தது. அவங்களோட இறக்குற அந்த டெத் பெட் வந்துருச்சு. அந்த இறக்குற தருவாயில அவங்களோட உயிர் போனுச்சுன்னா அவங்களை அதை எடுத்துட்டு போறதுக்காக யமதூதர்கள் வந்துடுறாங்க. இவங்க நாராயணா நாராயணான்னு கூப்பிடுறாங்க. அதை பார்த்துட்டு பயந்துட்டு அவங்க யாரை கூப்பிட்டாங்க, தன்னோட பையனை தான் கூப்பிட்டாங்க. பட் நாராயண தூதர்கள் வந்துடுறாங்க. ஏன்னா பகவானை கூப்பிடுறாங்கன்னு நினைச்சிட்டு பகவான் என்ன செஞ்சிடறாங்க, அவங்களோட தூதர்கள் எல்லாரையும் அனுப்பிடுறாங்க. அவர் 2 பேருக்கும் சண்டை வருது, யம தூதர்களுக்கும் நாராயண தூதர்களுக்கும். இல்ல இவன் புண்ணியம் செஞ்சான், இல்ல இவன் பாவம் பண்ணியிருக்கான், வாழ்நாள் பூரா அவன் என்ன பண்ணியிருக்கிறான், பகவத்தொண்டு புரியாம இந்த மாதிரி ஜட உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட வேலைகளையும் அவன் செஞ்சுக்கிட்டு இருந்தான் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இல்ல நாராயணா நாராயணான்னு கூப்பிட்டான்னு இவங்க சொல்றாங்க. ஓகேவா. அது 2 பேருக்கும் சண்டையில யாரு வின் பண்றா, ஆப்வியஸ்லி பகவானோட தூதர்கள் தான். ஓகேவா. அப்ப என்ன ஆயிடுது, அஜாமிலனுக்கு அப்பதான் புத்தி வருது. இவ்வளவு நாள் நம்ம என்ன பண்ணிட்டோம், தப்பான நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டோம். அவங்களோட ஆத்மா அப்பதான் உணருது, தன்னை உணரும் நிலை அப்பதான் அஜாமிலனுக்கு கிடைக்குது. அதுக்கப்புறம் அவரோட உடம்பு சரியாயி நல்ல நிலைமைக்கு வந்து என்ன பண்றாங்க, அதுக்கப்புறம் பகவத் தொண்டை திருப்பி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அத்தனை இயர்ஸ் அதுல இருந்து அவங்க வழி இருந்தாங்க. திருப்பி அவங்க எதுக்கு வந்துடுறாங்க அப்படின்னா, பகவானோட பக்தி தொண்டுக்கு வந்துடுறாங்க. வந்து நல்ல காரியங்கள் புண்ணிய காரியங்கள் செஞ்சு ஒரு நாள் அவருக்கும் முக்திய பகவான் கொடுக்குறாங்க. ஓகேவா. இது வால்மீகியோட ஸ்டோரி கூட இப்படிதான், அஜாமிலன் மாதிரிதான். வால்மீகி வந்து அவங்களுக்கு பேர் தான், அந்த பெயர் காரணம் தான் வால்மீகி.
அதாவது எறும்பு புத்து அவங்களை வந்து மூடி இருந்தது. அதனாலதான் வந்து அவங்களோட பேர் வால்மீகி. ஆக்சுவலா அவங்களோட பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரத்னாகர்னு சொல்லுவாங்க. ரத்னாகர் என்ன பண்ணாங்க, நிறைய தப்பான விஷயங்கள் அவங்களோட குடும்பத்தை காப்பாத்தணுங்கிறதுக்காக அவங்க பண்ணினது எல்லாமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா திருட்டு, வழிப்பறி, அப்புறம் யாரையும் ஒருத்தவங்களை அடிச்சுட்டு அவங்கள்ட்ட இருக்கிறத எடுத்துட்டு போறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஒரு நாள் நாரதர் வந்து கேக்குறாங்க, நீ வந்து இவ்வளவு தப்பான விஷயங்கள் செய்றியே என்னோட குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக, சரி உன்னுடைய குடும்பத்தை காப்பாத்துறதுன்னு சொல்றியே, இது செஞ்ச வேலை பூரா என்ன பாவகாரியங்கள், அப்போ உனக்கு பாவ கணக்கு கூடி இருக்குது, அந்த பாவத்தை அவங்க எல்லாம் பங்கு போட்டுப்பாங்களான்னு போய் கேளு அப்படின்னு சொன்னோன்னே அப்பாட்ட போய் கேக்குறாரு, அவர் பங்கு போட்டுக்க மாட்டேன்னாரு. அம்மாட்ட கேக்குறாங்க, வைஃப்ட கேக்குறாங்க, பையன்ட்ட கேக்குறாங்க, யாருமே பாவத்தை பங்கு போடல. ஆனா இவங்க கொண்டு போய் கொடுத்த சொத்து எல்லாத்தையும் என்ன அவங்க எல்லாம் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க, அவங்க எல்லாம் அனுபவிச்சாங்க. பாவ கணக்கு யாருமே ஏத்துக்கலையா அப்படிங்கும் போதுதான் அவங்க நாரதர் என்ன செய்யறாங்க, ரத்னாகருக்கு, நீ பண்ணனது பூரா இவ்வளவு நாள் தப்பான காரியங்களா இருந்தாலும் கூட இனிமேல் நீ நல்ல காரியம் பண்ணு. பட் அவங்க வாயில என்ன கூட வராதான், ராமநாமா வராது. ஓகேவா, அதனால மரா மரா மரான்னு சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வந்து அதுக்கு அர்த்தம் தெரியாம மரம் அங்க இருந்தது அதை காமிச்சு இந்த மரா மரான்னு சொல்லு, மரா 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 மரான்னு அவங்க சொன்னாங்க. ஆட்டோமேட்டிக்கா அது என்ன ஆகுது, அதை நீங்க கண்டினியூஸா சொல்லி பாத்தீங்கன்னா ராமங்கிற சவுண்ட் கிடைக்குதா. சோ ராமநாமத்தை தான் சொல்றாங்க அப்படின்னுட்டு அவங்களுக்கு முக்தி கிடைக்குது, இல்ல அவங்களுக்கு நல்ல எண்ணம் வருது. அதுக்கப்புறம் தான் அவங்க ராமாயணம் எழுதுறாங்க. அது எறும்பு புத்து அவங்களை மூடுனதுனால அவங்களுக்கு பேர் வந்து வால்மீகின்னு பேர். ஓகேவா, இத வந்து ஒரு ஜோக்கா கூட ஒரு கதை சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, ஒய்ஃபுக்கு வந்து கொத்தவரங்காய் காய் ரொம்ப பிடிக்கும். பட் ஹஸ்பண்ட் என்ன பண்ணிடுவாங்க, அந்த கொத்தவரங்காய் அப்படிங்கிற பேரை வந்து மறந்துடுவாங்க. காய்கறி வாங்க போகும்போதெல்லாம் ஒய்ஃப் என்ன சொல்லுவாங்க, கொத்தவரங்கான்னு சொல்லிக்கிட்டே போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி கொத்தவரங்காய் அப்படின்னு சொல்லிட்டே போவாங்க. ஒரு நாள் என்ன ஆயிடுது அப்படின்னா, சொல்லிட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்துருவாங்க. ஒரு நாள் போற வழியில அவங்களுக்கு என்ன ஆயிடுது, உயிர் போயிடுது. உயிர் போனவர் எங்க தெரியுமா அவங்களோட ஆத்மா போச்சு, வைகுண்டத்துக்கு போனாங்க. என்ன அப்படின்னு பார்த்தாங்கன்னா, கொத்தவரங்கா ரங்கா ரங்கா ரங்கான்னாங்கல்ல, பகவான் என்ன நினைச்சுக்கிட்டாரா, அவர் தன்னைதான் கூப்பிட்டு இருக்கிறாரு. இவ்வளவு நாள் அவரு தன்னோட நாமத்தை தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து ஒரு புண்ணிய செயல்ல அவங்களோட அந்த அக்கௌண்ட்ல அது புண்ணிய காரியமா ஆயிடுச்சு. சோ அவங்களுக்கு என்ன கிடைச்சுதான், முக்தி கிடைச்சுதான். ஓகேவா, சோ பகவானோட நாமத்தை நம்ம எப்படி வேணாலும் உச்சரிக்கலாம். நம்ம என்ன பண்ணணும்னாலும் நம்மளோட செயல்கள் புண்ணிய செயல்களா இருக்கணும். அதை மட்டும் நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. 8.8 அப்யாச யோக யுக்தேன சேதசா நான்யகாமினா பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்தானு சிந்தையன். ஹரே கிருஷ்ணா. அணுச்சிந்தையன், அவங்களை பத்தி நம்மளால என்ன செய்ய முடியாது, டெய்லி நினைச்சு பார்க்க முடியும். அப்புறம் அவங்க வந்து இந்த நம்ம சிந்தனைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயத்த செய்யக்கூடியவங்க அப்படின்னு ரெண்டு அர்த்தம் வருது. பரமபுருஷ பகவானான என்னை தியானித்து எப்போதும் தனது மனதை என்னை நினைப்பதில் ஈடுபடுத்தி இவ்வழியிலிருந்து சற்றும் பிறழாது பயிற்சி செய்பவன் நிச்சயமாக என்னை அடைகிறான் பார்த்தனே அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதாவது பகவான் சொல்றாங்க என்ன பண்ணணுமா, அவங்கள தியானிக்கணும், எப்பவுமே அவங்கள மனசுல நினைக்கணும், அப்புறம் இந்த பயிற்சியை விடாம செய்யணும். அஜாமிலன் மாதிரி என்ன பண்ணிடக்கூடாது, நடுவுல பிறன்ற கூடாது, அதுல இருந்து டிவியேட் ஆயிடக்கூடாது. சற்றும் பிறழாது பயிற்சி செய்பவன் எங்க போவாங்க, they will surely attain the supreme personality. ஓகே, பகவானை அவங்க நிச்சயமா அடைவாங்க, பரத்தை அவங்க அடைவாங்க. இது பகவான் அவங்களே எகைன் அண்ட் எகைன் அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க. இறைவனை எந்த வகையில் நினைவில் கொள்ள வேண்டும், பகவானை எப்படி எல்லாம் நம்ம நினைவுல வச்சுக்கலாம், பகவத் சேவை பண்றது மூலமான்னு சொல்றோம்ல. ஓகேவா, அதாவது பகவானை நினைவுல வச்சுக்கிறதுக்கு 5 விதமான ரசாக்கள் படிச்சிருப்பீங்க, நீங்க ஜென்ரல் கிளாஸஸ்ல பார்த்திருப்பீங்க. 5 வகையில நம்ம வந்து பகவானை நினைவுல வச்சுக்க முடியும். 5 விதமான ரிலேஷன்ஷிப் பகவானோட வளர்த்துக்க முடியும். அது மூலமா அவங்கள நினைவுல வச்சுக்க முடியும். தெரியுமா, இருக்காது சொல்றீங்களா? ஓகே, சாந்த ரசா, மொத்தம் 5 விதமான ரசங்கள் இருக்கு. அதாவது 5 ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்கு. ஒண்ணு வந்து சாந்த ரசா, அதாவது சாதாரணமா நம்ம அவங்களுக்கு பகவான் அவங்க நம்ம சேவை செய்யறவங்க. ஓகேவா, அப்படிங்கிற மாதிரி. ஓகேவா, அவங்க பகவான், நம்ம அவங்களுக்கு நித்திய தொண்டு புரியுறோம். சரியா, அர்ச்சனை பண்றது, அவங்களுக்கு தேவையான பூ பழம் எல்லாத்தையும் எடுத்து கொடுக்கறது, அவங்களுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான நீர் கொண்டு வந்து கொடுக்கறது, இந்த மாதிரி வேலைகள் செய்யறவங்க சாதாரணமா அவங்க வந்து பகவானை வந்து பக்தி தொண்டு பண்ணுவாங்க. ஓகேவா, அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து சாந்த, அடுத்தது சாக்கிய. ஓகேவா, ஃப்ரெண்டு மாதிரி. எப்படி அர்ஜுனன் வந்து பகவானை நினைச்சாங்களோ அந்த மாதிரி ஃப்ரெண்டா நம்ம பகவானை நினைச்சிட்டு அவங்களோட ரிலேஷன்ஷிப் வளர்த்துக்க முடியும். அப்புறம் தாசிய, ராமருக்கும் ஜெயஹனுமான் ஆஞ்சநேயருக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் எப்படி இருந்தது அப்படின்னா, ஒரு எஜமானன் ஒரு சேவகன், அந்த ரிலேஷன்ஷிப்ல நம்ம பகவானை நம்ம ரிலேட் பண்ணி பார்த்துக்க முடியும். சரியா, அடுத்தது மாதுரிய பாவம். மாதுரிய பாவங்கிறது எப்படி அப்படின்னா, யசோதாமா எப்படி கிருஷ்ணரை பார்த்தாங்க, குழந்தை கிருஷ்ணரை பார்த்தாங்கல்ல, அவங்க மண்ணை சாப்பிட்டாங்கன்னா பயந்தாங்க,
அவங்க வேற யார் வீட்லயாவது போயிட்டு திருடிட்டாங்க அப்படின்னா, ஆஹா இந்த மாதிரி வெண்ணெய் திருடுறதுக்கு போறாங்க, குட்டி கிருஷ்ணர் எவ்வளவு சேட்டைகள் பண்ணாங்க, ஓகேவா. அப்ப அதனால என்ன பண்றாங்க, ஒரு இதுல உரல்ல போட்டு கட்டி போட்டு அவங்களை கண்டிக்கிறாங்கல்ல. சோ ஒரு அம்மா தான் இந்த மாதிரி விஷயங்களை குழந்தைக்கு செய்ய முடியும், ஓகேவா. சோ அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்ல நம்ம பகவானோட நம்ம வந்து நம்மளோட அந்த தொடர்பை ஏற்படுத்திக்கலாம். அல்லது ராதாராணி மாதிரி அந்த ஒரு என்ன சொல்றது, சாரி இது நான் சொன்னது வாத்சல்யம், ஓகேவா. இப்ப இருக்கிறது மாதுரியம், ஒரு காதல் மனோபாவத்துல பகவானை நம்ம ஏத்துக்க முடியும். சோ இந்த மாதிரி 5 விதமா ரசாக்கள் இருக்குது, 5 விதமான ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்குது. சாந்த ரசம், அடுத்தது சக்கிய ரசம், அடுத்தது தாசிய ரசம், அடுத்தது வாத்சல்ய ரசம், அடுத்தது மாதுரிய ரசம், ஓகேவா. இந்த மாதிரி 5 விஷயமான ரிலேஷன்ஷிப்ல ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப் பகவான் மேல நம்ம வச்சோம்னாலே நம்ம பகவான சதா சர்வ காலமும் நினைக்க முடியும். அதான் அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். மத்தாஜி 8.9. ஹரே கிருஷ்ணா. கவிம் புராண அனுசாஷிதாரம் அரோணியாயாம் ச மனுஷ்மரேத்யக சர்வஸ்ய தாதாரமசிந்த்ய ரூபம் ஆதித்ய வர்ணம் தமச பரஸ்தாத். ஹரே கிருஷ்ணா. கவிம் அப்படின்னா எல்லாம் தெரிஞ்சவங்க, அதான் நிகழ்காலம், இறந்த காலம், வரப்போற வருங்காலம் எல்லாமே தெரிஞ்சவங்க. கவிம் புராணம் அப்படின்னா எல்லாம் தெரிஞ்சவங்க, மிக பழமையானவங்க. இது எல்லாமே பகவானோட குவாலிட்டிஸ். இப்படி எல்லாம் பகவானை நினைச்சு நம்ம அவங்க மேல வந்து தியானம் பண்ணணும் அப்படின்னு பகவானே சொல்லி கொடுக்குறாங்க. அவங்க மொத்தம் 9 டைப்ஸா சொல்லியிருப்பாங்க பாருங்க. எல்லாம் அறிந்தவர் அவங்க, அப்புறம் மிக பழமையானவர், அப்புறம் அவர் தான் வந்து கண்ட்ரோலர், ஓகேவா. அணுவை விட சிறியவர், அணுவை விட சிறியவரா இருக்கிறதுனால தான் என்ன ஆகுது, நம்மளோட மனசுக்குள்ள அவரால் போக முடியும், ஆத்மா கூடயே பக்கத்துல சாட்சியா உட்கார்ந்துட்டு இருக்க முடியும், ஓகேவா. எல்லாவற்றையும் பராமரிப்பவர், அவர் தான் மெயின்டைனர், ஓகேவா. எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர். இவர் நம்மளோட தான் பிறக்கிறாங்க, இவங்களுக்கு ஒரு தோற்றம் இருக்கு, இவங்களுக்கு அழிவு இருக்கு, ஓகேவா. இவங்களுக்கு நமக்குமான குவாலிட்டி குவான்டிட்டி எல்லாம் ஒண்ணுதான், நமக்கு என்ன சக்தி இருக்குதோ இதான் பகவானுக்கும் உள்ள சக்தி, அப்படி எல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல எவ்வளவோ பிலாசபி பேசுறவங்க, ஓகேவா. பௌதிக கருத்துக்கள் அவங்கெல்லாம் அப்பாற்பட்டவங்க, அவங்களோட சிந்தனைக்கு எட்டாதவங்க, அவங்க புரிந்து கொள்ள முடியாதவர், அச்சிந்திய ரூப், ஓகேவா. நம்ம அவங்கள வந்து இதுதான் அப்படின்னு நம்மளால என்ன வரையறுக்க முடியாது. அடுத்தது ரூபமுடைய நபர், பகவானுக்குன்னு ரூபம் இருக்கு, இதுதான் அந்த ரூபம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷியாம சுந்தர ரூபம், திரிபங்கா ரூபம்னு சொல்லுவாங்க. காலை ஒரு சைடு வளைச்சிட்டு இருக்கிறாங்க, இடுப்பு ஒரு சைடு இப்படி, அப்புறம் கை அந்த மாதிரி தலையை சாய்ச்சிக்கிட்டு இப்படி இருக்காங்க. இது பேர் திரிபங்கா ரூபம்னு சொல்லுவாங்க. ஷியாமசந்திர ரூபம் அப்படின்னு என்னட்டோம்னா இந்த மாதிரி ஒரு ஷைனியா ஒரு ப்ளூயிஷ் பிளாக்ல இருக்கிறாங்கல்ல, இதுதான் என்ன அப்படின்னா பகவானோட நிறம், இதுதான், ஓகேவா. இதுதான் உங்களோட ரூபம், இதுதான் உங்களோட நிறம். அடுத்து சூரியனை போன்ற பிரகாசமானவங்க, ஓகேவா. ஹிரண்மயேன பாத்திரம் என்னன்னு சொல்லுவாங்க, அவங்களோட கண்ணு அவங்கள பாக்குறத வந்து நம்மளால கூசுதான், ஓகேவா. அதனால தங்கம் மாதிரி ஜொலிக்கக்கூடியவனோட இந்த அவுட்டர் அந்த பிரகாசம் இருக்குல்ல, அதை விளக்கு, அப்பதான் உன்னுடைய ரூபம் பார்க்க முடியும். ரூபம் என்னன்னு என்னால பார்க்க முடியும்னு ரூப கோஸ்வாமி கேட்பாங்க. இதுல ஈஷோபனிஷத்துல கேட்பாங்க, ஹிரண்மேன பாத்திரம் என்னன்னு பகவான. சோ ஒரு சூரியனை போன்ற பிரகாசம் உடையவங்க, ஜட இயற்கை கடந்த உன்னதமானவர்கள் என்று பரமபுருஷரை ஒருவர் தியானம் செய்ய வேண்டும். இப்படியெல்லாம் நினைச்சுதான் நம்ம பகவான் என்ன பண்ணணும் அப்படின்னா மனசுல தியானிக்கணும். மாதாஜி அனன்ய சைதன்யா. ஹரே கிருஷ்ணா. எத்தனாவது மாதாஜி? அது நம்பரே போடல ஸ்லைட்ல. 14ங்களா? பாக்க. ஆமாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அனன்ய சேதாக சததம் யோ மாம் ஸ்மரதி நிச்சயச தஸ்யாகம் சுலபக பார்த்த நித்யயுக்தஸ்ய யோகினக. ஹரே கிருஷ்ணா. பிறழாத மனதுடன் என்னை எப்போதும் நினைப்பவன் சுலபமாக என்னை அடைகிறான், ஓகேவா. அன்டிவேட்டடா அனன்ய சேட்டா அப்படின்னா அந்த மனசு வந்து எப்படி இருக்கணுமா, ஒரே மாதிரி ஒரே எண்ணத்தோட இருக்கணும், ஓகேவா. அப்படி இருக்கிறவங்க என்னை சுலபமாக அடைகிறான், ஏனெனில் அவன் பக்தி தொண்டில் இடையராது ஈடுபட்டுள்ளான். எப்பவுமே அவங்க பண்ணிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா ஹீஸ் அண்டர் டிவோஷனல் சர்வீஸ், எப்பவுமே அவங்க கண்டினியூஸ் டிவோஷனல் சர்வீஸ்ல இருக்கிறதுனால பகவானை அடைஞ்சிடுறாங்க. பௌதிக உலகத்திற்கும் ஆன்மீக உலகத்திற்கும் என்ன வித்தியாசம், ஓகேவா. 2 வேர்ல்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்கே பிறந்துட்டு இங்கே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன அப்படின்னா துக்காலயத்துல இருக்க போறாங்க, இது அசாஸ்வதமானது, ஓகேவா. அதாவது இது வந்து திருப்பி திருப்பி இதே உலகத்திலேயே அவங்க வெவ்வேறு உடலை எடுத்து இதே கஷ்டங்களை அவங்க அனுபவிக்க போறாங்க. ஏன்னா இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்டது என்ன அப்படின்னா 4 விதமான துயரங்கள் தான், ஓகேவா. பர்த், டெத்து, அப்புறம் ஓல்ட் ஏஜ், அப்புறம் டிசீஸ், பிறப்பாங்க, அப்புறம் ஜரா மரணம், ஜென்ம மிருத்யு ஜரா வியாதின்னு சொல்லுவாங்க, ஓகேவா. செகண்ட் சாப்டர் நம்ம படிச்சிருக்கோம் அதை. ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி அப்படின்னா என்ன அர்த்தம்னா பிறப்பு, இறப்பு, அப்புறம் வியாதி, அப்புறம் வயதான தனம், ஓகேவா. அந்த ஓல்ட் ஏஜ்,
இந்த நாளும் எதுக்கு அப்படின்னா பௌதிக உலகத்துக்கு. ஆனா ஆன்மீக உலகத்துல நம்ம இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க இந்த நாளுமே கிடையாது. அதுக்கு பதிலா என்ன இருக்கும், அங்க இருக்கிற அந்த தாமம் வந்து சிந்தாமணி தாமம், ஒரே மணிகளால அலங்கரிக்கப்பட்ட ஒரு பங்களால தான் இருப்போம் நம்ம. ஓகேவா? அங்க எப்படி இருக்கும், சுரபி பசுக்கள் அத்தனை இருக்கும், வெளிச்சம் எப்பவுமே இருக்கும். ஓகேவா? துக்கங்கிறதே கிடையாது, எப்பவுமே சந்தோஷம் அந்த இடத்துல இருக்கும். இதுதான் ரெண்டுத்துக்குமான வித்தியாசம். அப்புறம் இங்க நிறைய பாடி எடுப்போம் இந்த சோல். அங்க போயிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரே ஒரு பாடி தான், அது நித்தியமான உடல். மத்தாஜி 8.15. ஹரே கிருஷ்ணா. மாமுமேத்ய புனர்ஜன்ம துக்காலயம சாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மானம் சம்சித்திம் பரமாங்கதாக. ஹரே கிருஷ்ணா. இப்ப நான் சொன்னதுதான் பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு, அதாவது மகாத்மா யாரு, போன சாப்டர்ல பார்த்தோம் மகாத்மா சுத்துர்லபக, ரொம்ப அரிதானவன்னு பார்த்துட்டோம். அந்த மாதிரி அவங்கள முழுசா புரிஞ்சுக்கிட்டு பரத்தை அடையக்கூடிய அந்த ஆத்மாக்களை என்னன்னு சொல்றோம், மகாத்மாக்கள்னு சொல்றோம். அவங்க அரிதானவன்னு பகவானே போன சாப்டர்ல சொன்னாங்க. என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. இது இந்த உலகத்தை என்னன்னு சொல்றாங்க, துக்காலயம். ஓகேவா? அப்புறம் இது டெம்பரவரி, அசாஸ்வதம். ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டார்கள். அவங்க பகவான் அடைஞ்சிட்டதுனால அவங்களுக்கு இதை தவிர தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் வேற எதுவும் கிடையாது. ஹையஸ்ட் இருக்கிறதுலே ஹையஸ்ட் பெர்ஃபெக்ஷன் போயிட்டாங்க. சோ அவங்க இங்க திரும்பி வரமாட்டாங்க. இதுதான் ரெண்டுத்துக்குமான டிஃபரன்ஸ், பௌதிகத்துக்கும் ஆன்மீக உலகத்துக்குமான டிஃபரன்ஸ். இங்க பிறந்து இங்கே இறக்குறவங்க என்ன ஆவாங்க, மறுபடியும் இங்கே பிறந்து இறப்பு பிறப்பு இறப்புன்னு இங்கே சுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஒன்ஸ் நம்ம அங்க ரீச் ஆயிட்டோம் அப்படின்னா திருப்பி இங்க வரதுக்கு நம்ம விரும்ப மாட்டோம், வரவும் மாட்டோம். சரி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆ பிரம்ம புனலா லோகாக புனராவரார்த்தினோர்ஜுன மாமுபேத்யது கௌந்தேய புனர்ஜன்மன வித்யதே. ஹரே கிருஷ்ணா. ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை அனைத்தும் பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. ஓகேவா? அதாவது ஜட உலகின் மிக உயர்ந்த லோகம், ஜட உலகின் மிக உயர்ந்த லோகம்னா எது வரைக்கும் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மலோகம் கூட. சரியா? ஏன்னா பிரம்மர் கூட என்ன அப்படின்னா ஜட உலகத்தோட சம்பந்தப்பட்டவங்க தான். ஏன்னா பகவான்கிட்டேந்து தான் அவங்க பிறக்குறாங்க, அவங்களுக்கு பிறப்புன்னு ஒண்ணு இருக்கு. ஸோ ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு என்ன இருக்கும், இறப்புன்னு ஒண்ணு இருக்கு. ஓகேவா? சோ அந்த பிரம்மலோகத்திலிருந்து கீழ்ந்து தாழ்ந்த லோகம் வரை அனைத்தும் என்ன இருக்குதான், பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன் என்று மறுபிறவி எடுப்பதில்லை. அவங்களுக்கு மறுபிறவிங்கிறதே கிடையாது. ஏன்னா அது என்ன அப்படின்னா ஜட உலகத்துக்கு அப்பாற்பட்ட உலகம். ஓகேவா? இன்னைக்கு நம்ம கோலக சார்ட் பார்க்க போறோம். அதுல பார்க்க போறோம் நம்ம ஜட உலகம் எது வரைக்கும் இருக்கும், அதை தாண்டி இருக்கக்கூடிய கோலகம் எங்க இருக்கு. நம்ம அது 17, 18, 19 மூணுத்தையுமே வரிசையா வச்சிருங்க. 17, 18. ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சகஸ்ர யுக பர்யாந்தம் அகர்யத் பிரம்மணோ விதுகோ ராத்ரிம் யுக சகஸ்ராந்தாம் தேகோ ராத்திர விதோ ஜனாக அவ்யக்தாவ்யக்தய சர்வாக பிரபவத்யகாரகமே ராத்திர்யாகமே பிரலீயந்தே தத்ரைவாவ்யக்த சம்ஜகே போதக்ராமச ஏவாயம் பூத்வா பூத்வா பிரலீயதே ராத்திர்யாகமே வசக பார்த்த பிரபவத்யக ராகமே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மனித கணக்கின்படி 1000 முகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகல், அவரது இரவின் காலமும் அது போன்று நீண்டதே. ஓகேவா? அதாவது இதுல வந்து எப்படி வந்து நம்ம பகவானை நினைக்கிறது மூலமா நம்ம வந்து வேற ஒரு லோகத்துக்கு நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து எப்படி நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஒரு கணக்கு ஒண்ணு 4th சாப்டர்ல பார்த்திருக்கோம் நம்ம. அதுல வந்து பிரம்மாவோட ஒரு பகல் அப்படிங்கிறது ஒரு கல்பம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஒரு கல்பம் அப்படின்னா என்ன அப்படின்னா மனித வாழ்வோட இந்த கணக்குப்படி பார்த்தோம் அப்படின்னா 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகல். ஒரு கல்பம் அப்படிங்கிறது 1000 யுகங்கள். அப்படின்னா என்ன அப்படின்னா மொத்தம் 4 யுகங்கள் இருக்குதா. அதாவது அந்த 4 யுகம், அதாவது சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் அண்ட் கலியுகம், இந்த 4 யுகமும் 1000 டைம்ஸ் ஒரு சுழற்சியை கொண்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு வருஷங்கள் ஆகும். அதுதான் பிரம்மாவோட ஒரு பகல். ஓகேவா? அது மாதிரியே எகைன் இன்னொரு 1000 வந்தது அப்படின்னா அது அவரோட இரவு. இதுதான் 17. அடுத்தது பிரம்மாவின் பகல் தோன்றும் போது எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்வியக்த நிலையிலிருந்து தோன்றுகிறார்கள். தோன்றாத ஒரு நிலையிலேருந்து என்ன ஆகுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே என்ன பண்றாங்க, வியக்தித்துவமா அடையறாங்க. வியக்தித்துவத்தை அடையறாங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு உடல் கிடைக்குது. எல்லாரும் வந்து என்ன செய்ய ஆரம்பிக்கிறாங்க, தன்னுடைய கர்மாக்களை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. பின்னர் இரவு வந்தவுடன் அவர்கள் மீண்டும் அவ்வியக்தத்துடன் இணைந்து விடுகின்றனர். மறுபடியும் எங்க போயிடுறாங்க அப்படின்னா பகவான்குள்ளேயே போய் ஐக்கியம் ஆயிடுறாங்க. ஓகேவா?
பகவான் கிட்டேயும் தான் வெளில வர்றாங்க. எப்ப பிரம்மாவோட எவ்ரி பகலுக்கும் வராங்க. ஒரு பகல்ங்கிறதே எத்தனை வருஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 4 யுகங்களும் 1000 டைம்ஸ் ஒரு ரொட்டேஷன் எடுத்துச்சுன்னா என்னவோ அதுதான் ஒரு பிரம்மாவின் ஒரு பகல். அதே மாதிரி அவரோட இரவு வரும்போது என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா எல்லாரும் டெம்பரவரியா அழிக்கப்படுறாங்க. ஓகேவா? அது டெம்பரவரி அனிகிலேஷன் தான். 2 அனிகிலேஷன் இருக்கு. ஒன்னு டெம்பரவரி, இன்னொன்னு பெர்மனன்ட். டெம்பரவரி அனிகிலேஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மாவோட ஒரு இரவுக்கும் ஒரு டைம் அனிகிலேட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பகல் ஒரு இரவு, ஒரு பகல் ஒரு இரவுன்னு பிரம்மாவுக்கு எத்தனை ஆயுட்காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 100 ஆண்டுகள். இதுல சோஃபார் எத்தனை முடிச்சுட்டாங்க பிரம்மா அப்படின்னு பாத்தீங்கன்னா 50 வருடங்கள் அவங்களுக்கு கடந்துருச்சு. ஓகேவா? சோ பாக்கி 50 வருடங்கள் இருக்கு அவங்களுக்கு. இது நமக்கு பாக்குறதுக்கு பெரிய கால்குலேஷனா தெரிஞ்சா கூட இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட கணக்குப்படி இதெல்லாம் நிமிஷத்துக்குள்ள பிராக்ஷனுக்குள்ள நடக்கிற விஷயங்கள். ஓகேவா? அடுத்த ஸ்லோகா 19 என்ன அப்படின்னா மீண்டும் மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் மீண்டும் மீண்டும் தோன்றுகின்றனர். பூத்வா பூத்வா பிரளீயத்தை அப்படின்னா என்ன அர்த்தம்னா மறுபடியும் அவங்க பகவான் கிட்ட இருந்து வெளியில வராங்க. டெம்பரவரியா அனிகிலேட் ஆனவங்க எல்லாரும் பகவான் கிட்ட இருந்து மறுபடியும் வியக்தித்துவத்தை எடுத்துக்கிட்டு அவங்களோட குவாலிட்டிஸ் எடுத்துக்கிட்டு திருப்பி வரும். பிரம்மாவின் இரவு வரும்போது மறுபடியும் அவங்க எல்லாம் அனாதரவா அழிக்கப்படுறாங்க. ஓகேவா? இந்த மாதிரி சைக்கிள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. ஓகேவா? இது ஒரு கல்பமுக்கு வெளில வராங்க. அந்த நைட் வரும்போது என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா எகைன் உள்ளர போயிடுறாங்க. ஓகேவா? இந்த மாதிரி எத்தனை அப்படின்னா பிரம்மாவும் அவங்க ஒரு மெட்டீரியல் நேச்சரோட சம்பந்தப்பட்டவங்க தான். அதாவது பௌதிக இயற்கையோட அவங்க சம்பந்தப்பட்டவங்க தான். அவங்களும் சேஞ்ச் ஆகுறாங்க. எப்படி சேஞ்ச் ஆகுறான்னு பார்த்தா அவங்களுக்கும் பிறப்புன்னு ஒண்ணு இருக்குது. பகவான்கிட்ட தான் அவங்க பிறந்தாங்க. அவங்களுக்கும் பிறப்புன்னு ஒண்ணு இருக்குது. அவங்களுக்கும் வாழ்நாள் என்ன பகல் இரவுன்னு அது தேஞ்சுக்கிட்டே தான் போகுது. 50 இயர்ஸ் ஆல்ரெடி கம்ப்ளீட் ஆயிட்டாங்க. பகலில் தோன்றி இரவில் நம்ம அழிக்கப்படுறோம். அவங்களோட பகல்ல நம்ம தோன்றுறோம், அவங்களோட இரவில் நம்ம அழிக்கப்படுறோம். எல்லா 100 இயர்ஸும் இதான் நடந்துகிட்டு இருக்குது. ஃபைனலா பிரம்மாவோட லைஃப் பீரியட் முடியும் போது, அதாவது அந்த 100th இயர் முடியும் போது எல்லாமே கம்ப்ளீட்டா டிவேஸ்டேட் ஆகுது. எல்லாமே கம்ப்ளீட்டா அழியப்படுது. அதுக்கப்புறம் எல்லாரும் போய் பகவான்குள்ளேயே உறைஞ்சிடுறோம். ஓகேவா? அப்புறம் கோடி வருஷம் என்ன ஆகல அப்படின்னா யாருமே வெளியில தோன்றவே இல்லை. கோடி வருஷம் வரைக்கும் யாருமே தோன்றவே மாட்டோம். எகைன் பிரம்மா பிறப்பெடுக்கிறாங்க. திருப்பி பிரம்மா கிட்ட இருந்து நம்ம எல்லாம் பிறப்பெடுப்போம். ஓகேவா? இது பெரிய ப்ராசஸா தெரியுது. ஆனா ஒரு அட்லாண்டிக் ஓஷன்ல நீர்க்குமிழ்கள் வரும் பாத்தீங்களா? பபிள்ஸ் டக்கு டக்கு டக்குன்னு ஃபார்ம் ஆகும்ல. வேவ்ஸ் வரும்போதெல்லாம் பபிள்ஸ் ஃபார்ம் ஆகும்ல. அந்த மாதிரி என்ன நிறைய பிரம்மாக்கள் ஃபார்ம் ஆயிட்டு அந்த நீர்க்குமிழி எப்படி சட்டுன்னு கொஞ்சம் டயத்துக்குள்ள வித்தின் மொமெண்ட்டுக்குள்ள அது எப்படி அது போயிடுது இல்ல, அந்த பபிள் உடஞ்சிரும்ல. அந்த மாதிரி பிரம்மா தோன்றுறாராம், பிரம்மா மறையறாராம், பிரம்மா தோன்றுறாங்க, பிரம்மா மறையறாங்கன்னு பகவானோட கால்குலேஷன்ல இது ரொம்ப சீக்கிரம் முடியக்கூடிய விஷயங்களா இருக்குது. நம் மனித கணக்கின்படி இது ஒரு பெரிய ப்ராசஸா நமக்கு தெரியுது. இருப்பினும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதுமான மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது. அதாவது இது சொன்னது என்ன அப்படின்னா இந்த ஜடம், ஓகேவா, இந்த மெட்டீரியல் நேச்சர் இது என்ன பண்ணுது? தோன்றுது, அப்புறம் அழியுது, தோன்றுது, அழியல, மறையுதுன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஏன்னா டெம்பரவரி அனிகிலேஷன் தானே, சோ மறையுது. இந்த மாதிரி இருக்கு. ஆனா இப்படி இல்லாம எட்டர்னலா இருக்கக்கூடியது, திவ்யமா இருக்கக்கூடியது, ஸ்பெஷல் குவாலிட்டிஸோட இருக்கக்கூடிய ஒரு தோன்றாத இயற்கை இருக்குது. தோன்றாத இயற்கைனா அது எப்பவும் தோன்றிட்டுதான் இருக்கு. அது நம்ம கண்ணுக்கு தோணல. ஓகேவா? அதுதான் இந்த இடத்துல மீன் பண்ணிருக்கிறது. அது பரமானது. ஓகேவா? அவங்க பரந்தாம, ஓகேவா, என்றும் அழிவடையாதது. அதுக்கு அழிவுங்கிறது கிடையாது. இவ்வுலகத்தில் உள்ள அனைத்தும் அழிவடையும் போது அப்பகுதி அழிவதில்லை. இது எல்லாமே அழிஞ்சா கூட எது போகலையா? இந்த கோலோக பிருந்தாவன் அழிய போறது இல்லை. ஏன்? அங்க எல்லாத்தையும் உயிர் கொடுத்து அங்க காப்பாத்திட்டு இருக்கிறது யாரு அப்படின்னா பரமபுருஷ பகவான். அவங்க இருக்கிற இடம் எப்படி இருக்காது? அழியறத வாய்ப்பே கிடையாது. மாதாஜி 8.20 அந்த ஸ்லோகா மட்டும் வாசிருங்க. இப்ப நான் அதுக்கு பரஸ்தஸ்மாத் பாவான்யோ வ்யக்தோ வ்யக்தாத் சனாதனக யஸ சர்வேஷு பூதேஷு நத்யஷு ந வினஷ்லயதி. ஹரே கிருஷ்ணா. பகவான் இருக்கக்கூடிய அந்த இடம் என்ன அப்படின்னா ந வினஷ்யதி, அது என்னைக்குமே அழியறது இல்ல. ஓகேவா? இது ஜடத்திற்கு அப்பாற்பட்ட விஷயம். வியக்தோ அவ்யக்தாத் அப்படின்னா என்ன அர்த்தம்? இதெல்லாம் தோன்றி மறையிற மாதிரி இருந்தாலும் கூட அதுக்கு தோற்றமும் கிடையாது, மறைவும் கிடையாது, நித்தியமானது. மாதாஜி 8.21 ஹரே கிருஷ்ணா. அவ்யக்தோச்சர யுக்தக தமகாஹோ பரமாங்கதிம் யப்ராப்ய ந நிவர்த்தந்தே தத்தாம பரமம் மம. ஹரே கிருஷ்ணா. எதனை தோற்றமற்றதாகவும் அழிவற்றதாகவும் வேதாந்திகள் கூறுகின்றார்களோ, ஓகேவா, வேதாந்திஸ் they told always, எது பரமகதியாக அறியப்படுகிறதோ, ஓகேவா, அவ்யக்தம் அக்ஷரம்
பரமாம் கதிம். ஓகேவா? இது 3 வேர்டு ரொம்ப முக்கியம். அவ்யக்தம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா தோற்றமற்றது, அக்ஷரம் அப்படின்னா அழிவற்றது, அடுத்தது பரமாம் கதி அப்படின்னா பரமகதி. ஓகேவா? இதெல்லாம் யாருக்கு? தூய பக்தனுக்கு. சரியா? அந்த இடத்தை அடைபவன் மீண்டும் திரும்பி வருவதில்லை. அதை அடையிறவன் நிச்சயமா எங்க வரமாட்டாங்க? இந்த துக்காலயத்துக்கு வரமாட்டாங்க. ஏன் அப்படின்னா அதுவே எனது உன்னத இருப்பிடம். ஓகேவா? அது பகவான் சொல்றாங்க. கோலோக பிருந்தாவனம். அந்த இடம் என்ன? அந்த பரமாம் கதிம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கோலோக பிருந்தாவனம். இது கோலோக சார்ட். இது தனியா நம்ம பார்ப்போம். இது பகவானோட லீலைகள்லாம் சம்பந்தப்பட்ட இமேஜஸ் இதுல கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் வேகமா போயிடுவோம் நம்ம. அடுத்தது முகுந்தமாலா சோஸ்திரம். அதாவது அந்த மரண தருவாயில இருக்கும்போது தான் எப்படி நினைப்போம் அப்படிங்கிறதுக்காக அவங்க குலசேகர ஆழ்வார் இருக்காங்கல்ல, அவங்க சொன்ன ஒரு ஸ்லோகம். அவங்க டோட்டலா 40 ஸ்லோகா செய்திருக்காங்க அந்த முகுந்தமாலா சோஸ்திரத்துல. அதுல அவங்க சொன்ன ஒரு ஸ்லோகா மாதாஜி வாட்சி கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி போயிடுச்சிங்களே? இல்ல, இந்த கிருஷ்ணகத்வதிய முகுந்தமாலா சோஸ்திரம். இந்த ஒரு நிமிஷம் மாதாஜி, அது போயிட்டு இருக்கு ஸ்லைட்ல. ஹரே கிருஷ்ணா. அது பெருசு வரமாட்டேங்குது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓ கிருஷ்ணா. மாதாஜி ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா மீனிங்களா? ஸ்லோகம் வாசி கொடுங்க. ஸ்லோகமே இதுல தெரியலீங்களே. சரி, நான் வாசிக்கிறேன் மாதாஜி. நீங்களே வாசிங்க மாதிரி. இது என் ஸ்லைட்ல தெரியல சரியா, அது மேல பாதி மறைஞ்சிருச்சு. ஓகே மாதாஜி. கிருஷ்ணகத்வதீய பதபங்கஜ பஞ்சராந்த மத்யைவே மே விசது மானச ராஜஹம்சஹ ஞானத்ரயாண சமயே சபவாத பித்தைஹி கண்டாவரோதன விதௌ ஸ்மரணம் குதஸ்தே. இது குலசேகர ஆழ்வார் அவங்களோட முகுந்தமாலால சொன்ன ஒரு ஸ்லோகம். இது ஓ கிருஷ்ணா, உன்னுடைய திருவடி தாமரைகளாகிய கூட்டினுள். ஓகேவா? அவங்களோட திருவடி தாமரை. அன்னப்பறவை எப்பவுமே தண்ணிக்குள்ள இருக்கும்போது என்ன செய்யும்? ராஜஹம்சம் அப்படின்னா அன்னப்பறவை. அது தண்ணிக்குள்ள அந்த தாமரை பூ இருக்கும்போது எப்பவுமே என்ன செய்யுமா? அதோட தண்டை போய் கொத்திக்கிட்டே இருக்குமா. தண்டை கொத்திட்டு தண்டுல ஓட்ட போட்டுட்டு அந்த தண்டு வழியா அந்த பூவுக்குள்ள நுழையறதுக்கு பார்க்குமா. அது சாதாரணமா அது விளையாட்டா செய்யக்கூடிய விஷயம். அந்த மாதிரி உன்னுடைய திருவடி தாமரைகளான கூட்டினுள் என்னுடைய மனமாகிய ராஜஹம்சம் இன்றே நுழையட்டும். நான் இப்ப நல்லா இருக்கேன். என்னுடைய உடம்பு, என்னுடைய மனம், புத்தி எல்லாமே சிறப்பா செயல்பட்டு இருக்குது. நான் இப்ப பக்தி தொண்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்ப உடம்பு நல்லா இருக்கும் போதே நான் உன்னை நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதே என்னுடைய உயிரை நீ எடுத்துக்கோ. ஏன்னா உயிர் நீங்கும் சமயத்தில் அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கபம், வாதம், பித்தம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நெஞ்சு அடைக்கும் போது என்னால அந்த வலி, அந்த உயிர் வலி கஷ்டத்துல உன்னை நினைக்க முடியாம போயிடுச்சுன்னா நான் மறந்துட்டேன்னா என்ன செய்யறது? அதனால நான் நல்லா இருக்கும் போதே, உங்களை ஸ்மரணம் பண்ணும் போதே நீங்க என்னோட உயிர் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டுக்கிறாங்களாம். குலசேகர ஆழ்வார் கேட்டுக்கிட்ட ஒரு ஸ்லோகம் தான் இங்க. சோ எதுக்காக இதை சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பிரயாண காலே, ஓகேவா, அந்த காலே, அந்த டயத்துல நம்ம பகவானை நினைக்கணும் அப்படின்னா அதுக்கு எக்ஸாம்பிளா ஆழ்வார்த்தவங்க பாடி இருக்கிறாங்க. அப்ப முடியல அப்படின்னா நல்லா இருக்கும் போதே எடுத்துக்கோன்னு சொல்லியிருக்காங்கிறத நீங்க இந்த இடத்துல ரிலேட் பண்ணி பாத்துக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புருஷகஷ பரக பார்த்த பக்த்யாலப்ய ஸ்வனன்யயா யஸ்யாந்தஸ்தானி பூதானி ஏன சர்வமிதம் ததம். ஹரே கிருஷ்ணா. எல்லோரிலும் சிறந்தவரான பரமபுருஷ பகவானை கலங்கமற்ற பக்தியினால் அடைய முடியும். ஓகேவா? ஒரு அன்டிவேட்டட் ஒரு டிவோஷனல் சர்வீஸ் பண்றது மூலமா, ஓகேவா, ஒரு அனலாய்டு டிவோஷனல் சர்வீஸ் பண்றது மூலமா அவரை நம்மளால அடைய முடியும். அவர் தனது இருப்பிடத்தில் வசிக்கும் போதிலும் எங்கும் நிறைந்தராக உள்ளார். அவர் எங்க இருக்கிறாங்க? கோலோக பிருந்தாவனத்துல இருக்கிறாங்க. பகவானா அங்க இருக்கிறாங்க. பட் அவங்களை நம்ம எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணுங்கிறதுனால அவங்க எங்க இந்த ஜட இயற்கைக்கு வராங்க. எந்த ரூபத்துல? பரமாத்மா ரூபத்துல. எங்க இருக்கிறாங்க? எல்லாரும் மனசுக்குள்ளேயும் இருக்காங்க. இதெல்லாம் ஃபர்ஸ்ட் 2 கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸே நமக்கு தெரிஞ்சிருக்கும் நேரம். சோ மேலும் அனைத்தும் அவரினுள்ளும் அமைந்துள்ளது. ஓகேவா? அதாவது அவருதான் எல்லாத்தையும் கொண்டு வராரு. ஏன்னா அவங்கதான் என்ன சோல் ப்ரொப்ரைட்டர் நம்ம பார்த்திருக்கோம். ஓகேவா? அவங்கதான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றாங்க, மெயின்டைன் பண்றாங்க. அவங்க இங்க இருக்கிறாங்க. நம்மளோட இருப்பிடத்திலயும் இருக்கிறாங்க. அங்க இருக்கிறதோட இல்லாம அவங்கள நம்ம என்ன செய்யணும்? எப்பவுமே ஞாபகத்துல வச்சுக்கணும். நம்மளோட நினைவுல அவங்களை எப்பவுமே வச்சுக்கணும். இந்த உலகம் துக்காலயமா அல்லது சுகாலயமா என்பதை நீங்கள் உறுதியாக நம்புகிறீர்களா? ஓகேவா? இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, துக்காலயம்னு சொல்லுவீங்களா அல்லது சுகாலயம்னு சொல்லுவீங்களா? நமக்கு தெரியும் இதுல என்னென்ன மாதிரியான டிஃபெக்ட்ஸ் இருக்குது. இந்த மனித பிறவி எடுத்தோம், மனித பிறவின்னு இல்ல, இங்க இந்த ஜட உலகத்துல, ஜட பூமியில நம்ம ஒரு உயிர் வாழியா இருக்கும் போது நம்ம சர்வை பண்றதுக்கு எவ்வளவு எல்லாம் கஷ்டப்படுறோம்.
எவ்வளவு சஃபரிங்ஸ் அனுபவிக்கிறோம். ஓகேவா? இது எல்லாத்தையும் விட பார்த்துட்டு நம்ம பகவான பக்தி தொண்டு செய்யறது மூலமா அவங்க நமக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகள் எல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நமக்கு இது துக்காலயமா இல்ல சுகாலயமா நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிச்சயமா இத துக்காலயம் தான் சொல்லுவோம். சரியா? சோ நம்ம என்ன செய்யணும், இப்ப நம்ம செய்யக்கூடிய கர்மாக்களை செஞ்சுக்கிட்டே பட் பகவான் நாமாவை சொல்லி டிவோஷன் சர்வீஸ் பண்ணிட்டு இதை விட்டுட்டு இந்த டெம்பரரி வேர்ல்டுல இருந்து நித்தியமா இருக்கக்கூடிய பெர்மனன்ட் உலகத்துக்கு நம்ம போகணும்னு நம்ம உறுதியா நம்பணும். ஓகேவா? அப்பதான் நமக்கு என்ன கிடைக்கும், சுகாலயத்துல வாழக்கூடிய ஒரு சான்ஸ் நமக்கு கிடைக்கும். ஓகேவா? மாதாஜி 28 லாஸ்ட் ஸ்லோகம். 28 ஆகும் மாதாஜி இது. எஸ், வேதேஷு படிக்கணும். வேதேஷு யஜ்ஞேஷு தபத்சு சைவ தானேஷு யத் புண்ணிய பலம் பிரதிஷ்டம் அத்யேதி தத் சர்வமிதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானமுபைதி சாத்யம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி லாஸ்ட் படிச்சிட்டுங்களா? எஸ் மாதாஜி சொல்லிடுங்க. ஓம் தஸ்ய இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே அக்ஷர பிரம்ம யோகோ நாம அஷ்டமோத்யாயः. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ணா. பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன், ஓகேவா, டிவோஷன் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறவங்க என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னா, ஏன்னா அதுல இருந்து பிறழாம இருக்கணும்னு பகவான் சொல்லிட்டாங்க. சர்வ காலமும் அவங்களே நினைச்சிட்டு இருக்கணும்னு சொல்றாங்க. சோ நம்ம சில ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணா மட்டும்தான் நம்ம பிறழாம இருக்க முடியும். ஃபர்ஸ்ட் விஷயம் வேதங்களை படித்தல். நம்ம என்ன படிக்கிறோம் அப்படின்னு பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் படிக்கிறோம், கேட்கிறோம். சரியா? அடுத்து யாகங்களை செய்தல். நம்ம செய்யக்கூடிய யாகம் என்ன அப்படின்னா ஜபம், நாம ஜபம் பண்றது. ஓகேவா? அதை 16 ரவுண்ட்ஸ் தவறாம நம்ம பண்ணணும். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு 16 ரவுண்ட்ஸ் மேக்ஸிமம் பிரிஸ்கிரைப் பண்ணப்பட்டது. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ரவுண்ட்ஸ் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அந்த நாம ஜபங்களை சொல்லணும். தவம் புரிதல், தானம் கொடுத்தல். ஓகேவா? அடுத்தது கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. ஓகேவா? இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நமக்கு என்ன பலன்களை கொடுக்கும், புண்ணிய பலன்களை கொடுக்கும். பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தையும் பெற்று இந்த புண்ணிய பலன்கள் கொடுக்கும். எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அன்டிவேட்டடா பகவானை நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா தான். ஓகேவா? அப்ப நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எது, பக்தி தொண்டு. அதாவது நம்ம சாதாரண சர்வீஸ் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா டிவோஷனல் சர்வீஸா மாறிடுச்சு பகவான் அதுல இன்க்ளூட் பண்ணும்போது. ஓகேவா? தண்ணின்னு சொல்லுவோம், இதுவே பகவானுக்கு வச்சுட்டு நம்ம அதை எடுத்து குடிச்சோம்னா என்ன தீர்த்தம் ஆயிடுது இல்ல. ஓகேவா? டூர்னு சொல்லுவோம், இதுவே நம்ம கோயிலா 10 பேர் போறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகுது, ஆன்மீக டூர் ஆயிடும். ஓகேவா? அது ஸ்பிரிச்சுவல் டூர் ஆயிடும். அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாம் என்ன, பக்தி செயல்பாடுகளா மாறிடும். அது எல்லாமே எங்க அப்படின்னா நம்மள பகவானோட பரந்தாமத்துக்கு நம்மள கொண்டு போய் சேர்க்கிறோம். ஸோ இது மூலமா இப்ப இவங்க சொன்ன இந்த அட்வைஸ் மூலமா நம்ம பக்தி தொண்டை பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நிச்சயமா we can attain the supreme one day. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. சாப்டர் 8ஓட சம்மரி பார்த்தலாம். அர்ஜுனனின் 8 கேள்விகளுக்கு பதில் 1 to 4ல கிடைச்சது. முக்கியமான கீவேர்டு என்னன்னு பாத்தீங்கன்னா கிம் பிரம்ம. மரணத்தின் போது கிருஷ்ணரை நினைவு கூறுதல், தஸ்மாத் சர்வேஷு காலேஷு, அந்த ஸ்லோகம். ஓகேவா? அதெல்லாம் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ், இம்பார்ட்டன்ட் வேர்சஸ். அந்த வேர்டு யோக மிஸ்ர பக்தியின் மூலம் கிருஷ்ணரை நினைவு செய்தல், ஓம் இத்தி ஏகாட்சரம் பிரம்மா. தூய பக்தி மூலம் கிருஷ்ணரை நினைவு செய்தல், துக்காலயம் அசாஸ்வதம். அதாவது இந்த மெட்டீரியல் வேர்ல்டுங்கிறது நமக்கு என்ன, டெம்பரவரி. ஓகேவா? இது துன்பத்தை தரக்கூடியது. பொருள் உலகம் வெர்சஸ் ஆன்மீக உலகம். பரஸ் தஸ்மாத்து பாவோ நியோ, கிருஷ்ணரை அடைவதில் தூய பக்தியின் மேன்மை. அத்தியேதி தத் சர்வம் இதம் விதித்வா. ஓகேவா? இதெல்லாம் முக்கியமான கீவேர்டு. இதெல்லாம் ஞாபகம் வச்சு நம்ம இந்த ஸ்லோகத்தெல்லாம் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ் இதெல்லாம் நம்ம வீட்டுல கொஞ்சம் பயிற்சி பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்மளும் என்ன செய்ய முடியும், டிவோஷனல் சர்வீஸ்ல முன்னேற முடியும். ஓகேவா? இதுல உங்களுக்கு இன்னும் ஒரு கோலப்பா சார்ட் ஒண்ணு அதையும் காமிச்சிடுறேன். ஸ்கிரீன் தெரியறதா பிரபு? ஹரே கிருஷ்ணா பிரபு. தெரியுது மாதாஜி, தெரியுது. கோலப்பா சார்ட் வருதா? இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பரத்தை அடைதல் நம்ம சொல்லிட்டோம். அக்ஷர பிரம்ம யோகம் 8th சாப்டர் படிச்சுட்டோம். அது எங்க இருக்கு அப்படின்னு டவுட் கேட்பாங்கல்ல, நீங்க அதாவது போய் சொல்லுவீங்க அது எங்க இருக்கு, கோலக பிருந்தாவன் அப்படின்னு சொல்றீங்களே, அது நம்ம இருக்கிற இடத்துல இருந்து எவ்வளவு தூரத்துல இருக்குது, நம்ம அதை ரீச் பண்ணலாம் அப்படின்னு இந்த வெர்சஸ் மூலமா நமக்கு தெரிய வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது இருக்கு நமக்கு. அது கொஞ்சம் ஜூம் பண்ணிடுறேன். இதுதான் கோலோக பிருந்தாவன். டிவோட்டிஸ் நல்லா தெரியறதா பாருங்க.
இது நடுவுல இருக்கிறது யாருன்னு பகவான் கிருஷ்ணர், அவங்க ராதாராணியோட இருக்கிறாங்க. ஓகேவா? இங்க எப்படி பிருந்தாவன் இருக்குதோ அது மாதிரி அங்க இருக்கிறது என்ன அப்படின்னா கோலோக பிருந்தாவன். தெர் இஸ் நோ டிஃபரன்ஸ் பிட்வீன் தீஸ் டூ. இங்க இருக்கிற இந்த தாமத்துக்கும் அந்த தாமத்துக்கும் பெரிய டிஃபரன்ஸ் கிடையாது. இங்க ராதாராணி அவங்க எப்படி கிருஷ்ணரை நினைச்சிட்டு எப்பவுமே இப்ப கிருஷ்ண பிரேமையில இருந்திருந்தாங்களோ அவங்களோட சேர்ந்து அந்த சுத்தி இருக்கிற இத்தனை பெட்டல்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அது தாமரை இதழ்கள் மாதிரி ஒரு தாமரை பூ மாதிரி இருக்குது அந்த லோகம். அதுல இருக்கிற ஒரு ஒரு தாமரை இதழ்களும் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அத்தனை கோபிகாஸ். பகவான் மேல பிரேம பக்தியை செலுத்தக்கூடிய அத்தனை கோபிகாசும் அங்க ஒரு ஒரு இதழையும் கூடிட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? இது நடுவுல இருக்கிறது, இது சென்டரா மெயின் ஃபிகரா இதுல யார நம்ம போக்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அவங்க யாரோட அந்த இடத்துல உறைஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அலாங் வித் ராதாராணி. ஓகேவா? ராதாராணியோட அவங்க இருக்கிறாங்க. இவங்க இந்த 4 கேட். ஓகேவா? இது 4 என்ன அப்படின்னா இந்த கோலோக பிருந்தாவனுக்கு 4 கேட்ஸ். அந்த 4 கேட்ல பகவான் வந்து தன்னோட விரிவங்கங்களை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. ஓகே, பகவான் கிருஷ்ணர் வந்து ஃபர்ஸ்ட் பலராமனா விரிவங்க அடைவாங்க. அதுக்கப்புறம் வாசுதேவர், அனிருத்தர், பிரத்யும்னர், அப்புறம் ஹரே கிருஷ்ணா ஒரு நிமிஷம் சங்கர்ஷனர். ஓகேவா? 4 விதம். அந்த 4 கேட்லயும் யாரு இருப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா 4 பேருக்கு என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா எல்லாமே பகவானோட விருந்தங்கள் தான். பகவான் வந்து 4 ஹேண்டட் விஷ்ணு. அவங்களோட ரூபம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 4 ஹேண்டட் விஷ்ணு. 4 கையில என்ன வச்சிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சங்கு, சக்கரம், அப்புறம் கதம், அப்புறம் தாமரை பூ. ஓகேவா? அந்த 4தோட பொசிஷனை மாறி இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி 4 விஷ்ணு விரிவங்கங்கள் உண்டு. ஓகேவா? அத பலராமரா ஃபர்ஸ்ட் விரிவங்கம் அடைஞ்சு, பலராமர் அப்படிங்கிறது முதல் விலாச விரிவங்கம். ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா பிரத்யும்னர், அனிருத்தர், சங்கர்ஷனர், அப்புறம் ஒரு நிமிஷம் பாருங்க 4 கேட்டையுமே பாத்துக்கோங்க. நான் எல்லாத்தையும் உங்களுக்கு நல்லா தெரியுதா பிரபு? தெரியும், ஓரளவு தெரியுது மாதாஜி. ஓகே பிரபு, இத வேணா நீங்க கோலோக சார்ட் வேணா நீங்க போடலாமா? நீங்க வேணா குரூப்ல போடுங்க பிரபு. அவங்க எல்லாம் மாதாஜி ஆல்ரெடி அது வந்து இதுல இருக்கு, டெய்லி கிளாஸ் மெட்டீரியல் இருக்கு. ஓகே ஓகே பிரபு, நான் இது மெட்டீரியலோட வந்ததுனால தெரியாதுன்னு நினைச்சேன். அவங்க அதை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி அவங்க பாத்துப்பாங்க. அதுல ரீடிங் மோட்ல போங்க மாதாஜி, அதை கொஞ்சம் கூட எக்ஸ்பேண்ட் ஆகும். எந்த பிரபு? எந்த இடத்துல பிரபு? இதுல வந்து ஒரு ஃபிங்கர் வச்சுட்டு ஒரு இது இருக்கு பாருங்க மேல டூல் பார்ல, அதுல லெஃப்ட் சைடுல இருக்கு. இங்கயா? அதுக்கு அது லெஃப்ட், அதோட லெஃப்ட். ஓகே. இதா பிரபு? அதான். ஓகே. சோ இந்த 4 விரிவங்கங்களும் 4 இடத்துல இருக்கிறாங்க. இதை தவிர வேற என்னென்ன இருக்குது அதே கோலக பிருந்தாவனத்துல பாத்தீங்கன்னா மதுரா இருக்குது, அப்புறம் ஜெகநாத் பூரி. இங்க எப்படி நம்ம இந்தியால நம்ம இதெல்லாம் பாக்குறோமோ இந்த புண்ணிய கஷேத்திரங்கள் எல்லாம் ஏன்னா யோகிங்கிறவங்க எங்க போய் அவங்க வந்து தன்னோட இது என்ன கர்மாக்களை செய்யணும், அவங்களோட பகவத் தொண்டை செய்யணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எங்க போவோம்? ஒரு தாமத்துக்கு போய் தான் நம்மளோட புண்ணிய காரியங்களை செய்யணும், பகவத் தொண்டுல ஈடுபடணும். ஓகேவா? அப்படின்னு நம்ம நினைப்போம்ல. சோ அதுக்காக நம்ம இங்க போய் தேர்ந்தெடுத்து நம்ம போற இடங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா துவாரகா போலாம், மதுரா போலாம், ஜெகநாத் பூரி போலாம். ஓகேவா? நமக்கு இங்க பக்கத்துல இருக்க திருப்பதி போலாம், ஸ்ரீரங்கம் போலாம். ஓகேவா? இங்க எல்லாம் போய் நம்மளோட ஆத்மார்த்தமா நம்மளோட டிவோஷனல் சர்வீஸை நம்ம பண்ணிட்டு வருவோம். ஓகேவா? இதே மாதிரி எல்லா இடமும் எங்க இருக்கு அப்படின்னா கோலக பிருந்தாவனத்திலே இருக்குது. மதுரா இருக்குது, ஜெகநாத் பூரி இருக்குது, அடுத்து துவாரகா இருக்குது. ஓகேவா? தென் இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அயோத்தியா கிடைக்குது பாருங்க. இந்த இடத்துல ஒரு அயோத்தியா இருக்குது. ஓகேவா? சோ கோலோக பிருந்தாவன் தான் இருக்கிறதுல ஹையஸ்ட் பொசிஷன். அங்கதான் மேக்சிமம் லிமிட் டிகிரி உள்ளது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா கோலோக பிருந்தாவன். அங்க இருக்கிறாங்க பகவான் கிருஷ்ணரா அங்க இருக்கிறாங்க. அவங்கதான் பரபிரம்மம், பரந்தாமம். அதுதான் பரந்தாமம். பரந்தாமம் முறையில இருக்கிற இடத்துல வந்து பரபிரம்மம் முறையும். சோ அவங்க அங்க இருக்கிறாங்க. அதுக்கு கீழே வந்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு தாமங்களா பாத்துட்டு வரோம். மதுரா, ஜெகநாத் பூரி, துவாரகா, தென் அயோத்தியா. அதுக்கப்புறம் தான் என்ன வருது பாருங்க, வைகுண்டா வருது. ஓகேவா? அடுத்தது வைகுண்டா. இது யாரு? ஹரிதாமா. ஓகேவா? பகவான் விஷ்ணு இருக்கக்கூடிய இடம். அப்ப கிருஷ்ணர்கிட்ட இருந்து வந்த விரிவங்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பலராமர் இங்க என்ன வராங்க அப்படின்னா விஷ்ணு விரிவங்கம் அடைகிறாங்க. ஓகேவா? இங்க இருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹரி. ஓகேவா? நாராயணன் இங்க இருக்கிறாங்க. இந்த நாராயணன் இவங்களுக்கும் 4 கேட்ஸ் இருக்குது. ஒரு கேட்லயும் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா துவாரபாலகர்கள். ஓகேவா? அவங்க எல்லாம் அங்க இருப்பாங்க, பகவானுக்கு காவல் பண்ணிட்டு இருப்பாங்க. சரியா? இது ஹரிதாமா, இது வைகுண்டம். சோ நம்ம வந்து இங்க டிவோஷனல் சர்வீஸ் பண்ணக்கூடிய வைஷ்ணவிட்ஸ் எல்லாருமே, வைஷ்ணவிட்ஸ் ஏன் சொல்லிட்டேன் அப்படின்னா பகவத் தொண்டுல நம்ம ஒன்ஸ் நம்ம இன்வால்வ் ஆயிட்டோம் அப்படின்னாலும் நம்ம எல்லாமே வைஷ்ணவிட்ஸ் தான். பை பர்த் அது கிடையாது. ஓகேவா? பை கல்ச்சர் கிடையாது, பை நம்மளோட படிப்பு அறிவு அதுல கிடையாது. நம்ம என்ன பண்றோம்? பகவானை நினைக்கிறோம், பகவான் தொண்டு புரியுறோம். சோ நம்ம எல்லாருமே என்ன அப்படின்னா வைஷ்ணவிட்ஸ் தான்.
சோ வைஷ்ணவிஸ் வந்து மேக்சிமம் எங்க போகணும்னு விரும்புவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹரிதாமத்துக்கு, வைகுண்டத்துக்கு. பட் வைகுண்டத்துக்கு மேல இன்னொன்னு இருக்குதுன்னு நம்ம இப்ப பாக்குறோம், கோலோக பிருந்தாவனம். ஓகேவா? சோ நம்மள அங்க கொண்டு போய் சேர்க்கறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பண்ணக்கூடிய ஜபம் தான். ஓகேவா? நம்ம பண்ணக்கூடிய நாம ஜபம் என்ன பண்ணுது, நம்மள அங்க கொண்டு போய் சேர்க்குது, அவ்வளவு லாங்ல கொண்டு போய் நம்மள சேர்க்குது. இதுக்கு அப்புறம் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மஜோதி. இந்த பிரம்மஜோதிக்கு வர்றதே நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா இதுவே பெரிய விஷயம். பகவான்கிறது இந்த மாதிரி வெளிச்சமான ஒரு ரூபத்தை உள்ளவங்க தான். ஓகேவா? ஒரு ஃபுல் அண்டம் ஃபுல்லா வெளிச்சமா பால்வெளியா இருக்கிற அந்த இடத்த தான் நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், பகவான் உரையிற இடம்னு நம்ம நினைச்சுக்கிறோம். ஏன்னா இதுவே நம்ம கண்ணுக்கு தெரிய போறது இல்ல, நம்மளோட சிந்தனைக்கு எட்ட போற இடம் கிடையாது இந்த பிரம்மஜோதி. ஆனா இததான் பகவான் நினைச்சிட்டு நம்ம பிலாசபிக்கலா நினைச்சிட்டு இருக்கோம். ஓகேவா? சோ ஆனா இந்த பிரம்மஜோதி எவ்வளவு கீழே இருக்கு பாருங்க. கோலோக விரதானத்துக்கு கீழே தான் வைகுண்டம் வருது, வைகுண்டத்துக்கு கீழே தான் இந்த பிரம்மஜோதியே வருது. இந்த பிரம்மஜோதியில தான் என்ன இருக்கு பாருங்க, சதாசிவ லோகம். ஓகேவா? அடுத்தது மகா காலதாமா. ஓகேவா? இது வந்து சிவபெருமான் உரையக்கூடிய இடம். ஓகேவா? அந்த இடத்துலதான் என்ன இருக்குது, பகவான் காரணோதய விஷ்ணுவா முதல் புருஷாவதாரம் எடுக்கிறாங்க. ஓகேவா? பகவான் அதாவது கிருஷ்ணர். ஓகேவா? அண்ட் தென் அவங்க வந்து விஷ்ணு பரமாத்மா. அந்த விஷ்ணு பரமாத்மா எங்க இருக்கிறாங்க அப்படின்னா ஹரிநாமத்தோட ஹரிதாமால இருக்கிறாங்க. அவங்களோட முதல் விரிவங்கம் விராட் ரூபம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த காரணோதய விஷ்ணு. காரணோதய விஷ்ணுன்னு என் பேர் வந்தது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய அந்த காரணா கடல். இது பேர் என்ன அப்படின்னா பிரிஜா ரிவர். ஓகேவா? காரண கடல். ஓகேவா? இந்த காரண கடல்ல அவங்க அழகா படுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்கதான் என்ன பண்றாங்க, இவங்க எல்லாரையும் உற்பத்தி பண்றாங்க. யார? மாயாவை உற்பத்தி பண்றாங்க, ஷாம்பு ஈஸ்வரனை உற்பத்தி பண்றாங்க, அடுத்தது ரமாதேவி. இவங்க எல்லாம் அவங்கள்ட்ட இருந்துதான் வெளிவர்றாங்க. ஓகேவா? அதை தவிர வேற என்னென்னலாம் வருது பாருங்க, நிறைய அண்டங்களை படைக்கிறாங்க. அப்புறம் மகத்தத்துவம். ஓகேவா? இந்த கிளவுட் மகத்தத்துவத்தை படைக்கிறாங்க. மகத்தத்துவம்னா வேற எதுவும் கிடையாது, ஜட இயற்கைக்கு சம்பந்தப்பட்டது, ஜட இயற்கையோட தொடர்புடைய ஒரு விஷயம் தான் என்ன அப்படின்னா மகத்தத்துவம். நம்ம எல்லாம் இருக்கக்கூடிய இடம், நம்மள சம்பந்தப்படுத்துற இடம் என்ன அப்படின்னா நம்ம மகத்தத்துவம். நம்ம இனிமேல் தான் இங்க வரப்போறோம் கீழே. இதுல குட்டி குட்டியா இங்க நிறைய பால்ஸ் இருக்குல்ல, கோல்டன் பால்ஸ், இதெல்லாம் அவங்கள்ட்ட இருந்து வந்த ஒரு அண்டங்கள். ஓகேவா? நிறைய அண்டங்களை அவங்க வெளியில விட்டுட்டே இருக்கிறாங்க. அவங்களோட எவ்ரி மூச்சு இன்ஹேல் அண்ட் எக்ஸ்ஹேல் பண்ணும்போது அவங்கள்ட்ட இருந்து அவ்வளவு அண்டங்கள் வெளியில வருது. ஒரு அண்டத்துக்குள்ளேயே அவங்க மறுபடியும் என்ன பகவானா வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்ப்போதரக்ஷாய விஷ்ணுவா அவங்க தன்னை விரிவங்கம் பண்ணிக்கிட்டு மறுபடியும் ஒன்னொன்னுத்துக்குள்ளேயே என்டர் ஆகுறாங்க. ஓகேவா? காரணா கடல்ல படுத்துட்டு இருக்கிறவங்க அங்க மட்டுமே இல்ல, அதுல இருந்து செகண்ட் விரிவங்கம் அடுத்த விலாச விரிவாக்கம் எங்க வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அண்டத்துக்குள்ளேயும் வராங்க. இந்த கோல்டன் பபிள்ஸ் தான் வந்து இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி ப்ளூ கலர்ல தெரியுது இல்ல, இது ஒரே ஒரு அண்டம், இது நம்ம இருக்கக்கூடிய அண்டம். இதை பெருசா காமிச்சிடுறோம். மீதி எல்லாத்துலயும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்ப்போதக்ஷாய விஷ்ணு இருக்கிறாங்க பாருங்க. ஓகேவா? கர்ப்போதகசாயி விஷ்ணு எங்க படுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா கர்ப்போதக ஓஷன்ல. அவங்க மேலேந்து வரக்கூடிய அந்த ஸ்வெட் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஸ்வெட் அவ்வளவு இருக்குது, அது மேல அவங்க படுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்களோட நாபி கமலத்துல இருந்து, ஓகேவா, அவங்களோட வயத்துல இருந்து என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு தண்டு ஒண்ணு வருது. அந்த தண்டோட எட்ஜ்ல யார் பிறக்கிறா அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மா பிறக்கிறாங்க. ஓகேவா? அப்பன்னா இந்த ஒரே நம்ம இருக்கக்கூடிய அண்டம் இது கர்ப்போதக ஓஷன்ல கர்ப்போதசாயி விஷ்ணுவா படுத்துட்டு இருக்கிறாங்க. பகவான் தன்னுடைய 2வது விலாச விரிவங்கத்துல அதுல அவங்க படைக்கக்கூடிய ஒரு பிரம்மா இங்க 4 ஹெட் உள்ள பிரம்மா, இவங்க 4 பிரம்மா. இந்த மாதிரி நீங்க திங்க் பண்ணி பாருங்க. அந்த காரணோதய கடல்ல படுத்துட்டு இருக்கக்கூடிய காரணோதய விஷ்ணு எத்தனை அண்டங்களை, எண்ணிலடங்காத அண்டங்கள், லட்சம் கோடி அண்டங்கள் அவங்க படைக்கிறாங்க. அவ்வளவுத்துக்குள்ளேயும் யாரு இருக்கா அப்படின்னா இந்த கர்ப்போதசாயி விஷ்ணு இருக்கிறாங்க. அவங்க ஒவ்வொருத்தவங்களும் என்ன பண்றாங்க, இந்த இமேஜஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும். அவங்க அந்த தண்டுல இருந்து மேல ஒரு தாமரைப்பூ, அதுல ஒரு பிரம்மா உட்கார்ந்துருக்காங்க. ஓகேவா? அந்த மாதிரி ஒரு அண்டத்துக்குள்ளேயும் ஒரு பிரம்மா. இப்ப நம்மளோட பிரம்மா என்ன அப்படின்னா 4 ஹெடட் பிரம்மா. அந்த மாதிரி ஒரு அண்டத்துக்குள்ளேயும் பல தலைகள், 3 தலைகள் இருக்கு, ஒரு தலை பிரம்மா இருக்காங்க, பல கோடி தலைகள் உள்ள பிரம்மா இருக்கிறாங்க. ஓகேவா? அதனாலதான் சொன்னோம்ல, பிரம்மாங்கிறவங்க பிறப்பு இறப்புங்கிறது நமக்குதான் பல அந்த 3 மில்லியன் இயர்ஸ் பிரம்மாவோட வாழ்நாள்ங்கிறது பெரிய கணக்கா தெரியுது. பட் பகவானோட கணக்குப்படி பாத்தீங்கன்னா அது என்னன்னு சொன்னோம், அட்லாண்டிக் ஓஷன்ல வரக்கூடிய நீர்க்குமிழிகள் மாதிரி பிரம்மாக்கள் தோன்றாங்க மறையறாங்க, திருப்பி உருவாகுறாங்க, திருப்பி மறையறாங்க. எல்லாமே க்ஷணத்துல நடக்குது. ஏன்? பகவானோட விஷயம் அதெல்லாம். அவங்களுக்கு ரிலேட்டடா நம்மளோட சிந்திக்க கூட முடியாத ஒரு சக்தியை வாய்ந்தவங்க. அசிந்திய சக்தி, அசிந்திய ரூபேனன்னு அவங்களுக்கு ஒரு பேர் உண்டு. ஓகேவா? சோ அப்படி ஒரு சக்தி படைச்சவங்க அவங்க. இந்த மகத்தத்துவம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மகத்தத்துவம் மொத்தம் 7 அடுக்குகள் உள்ளது, 8 அடுக்குகள் உள்ளது. என்னன்னு பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்கள். ஓகேவா? நம்மளோட உடல்ல இருக்கக்கூடியதுதான் அந்த லேயர்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. நம்ம உடம்புல ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல் இருக்கா. ஸ்தூல உடல் 5ஆல செய்யப்பட்டது, சூக்ஷ்ம உடல் 3ஆல செய்யப்பட்டதுன்னு சொல்லியிருக்கிறோம். அந்த 5 பஞ்சபூதங்கள். ஓகேவா? அடுத்து அந்த 3 என்ன அப்படின்னா மனம், புத்தி, அகங்காரம். சரியா? அந்த புத்தி கிடையாது, மனம் அண்ட் அகங்காரம்.
இந்த 7 விஷயங்கள் சேர்ந்துதான் அந்த மகத்தத்தோட அவுட்டர் லேயர்ஸ். இது எல்லாத்தையும் தாண்டி உள்ளர வந்தோம்னா யாரு இருக்கா? உள்ளர படுத்துட்டு இருக்கிறது சென்டர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்ப்போதக்ஷாயி விஷ்ணு. இதுல பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட வயிற்று நாபி கமலத்துல இருந்து யார் ஃபார்ம் ஆயிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா இவரு பிரம்மா ஃபார்ம் ஆயிருக்கிறாங்க. அதுல எத்தனை மடிப்புகள் இருக்கு அப்படின்னா டோட்டலா 14 இருக்கு. ஓகேவா? இதுல நம்ம இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரபு இதை இன்னும் கொஞ்சம் எப்படி ஜூம் பண்ண முடியும்? கண்ட்ரோல் அந்த கண்ட்ரோல் அழிச்சிட்டு நீங்க வந்து அந்த மவுஸை ஸ்க்ரோல் பண்ணா போதும். ஓகே, பிளஸ் மைனஸ். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சத்தியலோகா, தபோலோகா, அப்புறம் ஜனலோகா, இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா நம்மளோட பிளானட்டுக்கு மேல இருக்கக்கூடிய ஹையர் பிளானட்ஸ். இதெல்லாம் நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா பூர்லோகம். ஓகே, எர்த் இதுதான். ஓகேவா? 7வது இடத்துல நம்ம இருக்கிறோம், பூர்லோகத்துல இருக்கிறோம். இங்கதான் யாரு பிறக்கிறா அப்படின்னா நம்மள மாதிரி உயிர்வாழிகள், ஹியூமன் பீயிங்ஸ், அப்புறம் மத்த லிவிங் என்டிட்டிஸ் எல்லாம் இங்கதான் பிறந்திருக்கிறோம். நமக்கு மேல இருக்கிற 6 லோகங்களும் என்ன அப்படின்னா சத்தியலோகா. சத்தியலோகா தான் வந்து பிரம்மாவோட லோகம். அடுத்தது தபோலோகம், அதுல 4 குமாராஸ் இருக்கிறாங்க. அடுத்தது ஜனலோகம், அடுத்தது மகரலோகம், அடுத்து ஸ்வர்லோகம். ஸ்வர்லோகம் தான் நம்ம இந்த ஸ்வர்க்கத்துக்கு தான் போகணும்னு நினைக்கிறோம். சரியா? நம்ம எங்க போகணும்னு நினைக்கிறோம்? ஸ்வர்க்கத்துக்கு போகணும். அங்க போய் நம்மளோட புண்ணிய காரியத்துக்கு தகுந்த மாதிரி புண்ணிய பலன்கள் எல்லாம் அனுபவிக்கணும்னு நினைக்கிறோம். பட் அது நம்ம இங்க இருந்து எவ்வளவு கிட்ட இருக்கோம் பாருங்க. பட் நம்ம எங்க போகணும்? we have to attain a his position. அவரோட இடத்துக்கு நம்ம போகணும். சரியா? அடுத்தது புவர்லோகம், அப்புறம் அது ஹோலி ஸ்பிரிட்ஸ் இருக்கக்கூடியது. ஓகேவா? சாரி, கோஸ்ட்லி ஸ்பிரிட்ஸ் இருக்கக்கூடியது. அடுத்தது பூர்லோகம். அப்புறம் நமக்கு கீழே இருக்கக்கூடிய லோகங்கள் இருக்கு. நம்ம பாவகாரியங்கள் செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மள எங்க பகவான் தள்ளிடுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க கீழே இருக்கிற இந்த லோகங்களுக்கு அத்தல, வித்தல, சுத்தல, தலாத்தல, மகாத்தல, ரசாத்தல அண்ட் பாதால. ஓகேவா? இது எல்லாமே என்ன அப்படின்னா கீழ் லோகங்கள். நம்ம இருக்கக்கூடிய நிலைமையை விட நம்ம எப்பவுமே என்ன வந்துடக்கூடாது, கீழே இறங்கி வந்துடக்கூடாது. இது எல்லாமே வந்து கீழான லோகங்கள். இந்த கீழான லோகங்களுக்கு பாவகாரியம் செஞ்சா மட்டும்தான் நம்ம வருவோம். பட் வராம நம்ம பாத்துக்கலாம். ஏன்னா பகவானை தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம பகவானுக்கான விஷயங்களை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். இதுல இருந்து ஒரு நூல் மாதிரி ஒரு கோடு போகுது பாருங்க. எங்க இந்த பூர்லோகத்துல இருந்து ஒரு கோடு போகுது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய ஜபம் தான். ஓகேவா? ஹரே ராம ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த ஜபத்தை நம்ம தொடர்ந்து பண்ணணும் அப்படின்னா இந்த ஜபம் நம்மள எங்க கொண்டு போய் விடும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உலகத்துல கொண்டு போய் விடுது பாருங்க. இந்த கோடு அப்படியே பார்த்துட்டே வாங்க. அந்த நூல் மாதிரி போறது நம்மள எங்க கொண்டு போய் கனெக்ட் பண்ணுது பாருங்க. ஹரிதாமால பகவானை கனெக்ட் பண்ணிட்டு அது எகைன் அது எங்க போகுது, அயோத்தியா வழியா அது பாஸ் ஆகி அது போற இடத்த பாத்தீங்க அப்படின்னா விஷ்ணு பகவான் கிட்ட கொண்டு போய் நம்ம விட்டுருது. ஓகேவா? சோ நம்ம இங்க நம்ம இருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பூர்லோகத்துல நம்ம இருக்கிறோம். சரியா? அங்க யாரு நம்மள பாத்துட்டு இருக்கிறா அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் கர்ப்போதய விஷ்ணு. கார்ணோதயத்துல இருந்து கர்ப்போதய விஷ்ணு ஃபார்ம் ஆயிடுறாங்க. கர்ப்போதய விஷ்ணு என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷீரோதய விஷ்ணுவா ஒரு பார்க்கடல்ல படுத்துட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? அது பால் கடல். அந்த ஷீரோ அப்படின்னா பால்னு அர்த்தம். அவங்க என்ன செய்யறாங்க, டு ப்ரொடெக்ட் அண்ட் டு சேவ் த டிவோட்டீஸ். அவங்க நிறைய உயிர்களை அவங்க இங்க பிரஜாபதிகளை உற்பத்தி பண்ணி நிறைய உயிர்வாழிகளை உற்பத்தி பண்ணிடுறாங்களா, அவங்க எல்லாரையும் அவங்க என்ன பண்ணி ஆகணும், ப்ரொடெக்ட் பண்ணி ஆகணுமா. அவங்க சேவ் பண்றதுதானே அவங்களோட நேச்சரே. சோ அதை ப்ரொடெக்ட் பண்றணும் அப்படின்னா என்ன பண்ணணும், அவங்க எல்லா இடத்துலயும் வந்து அவங்களே ஸ்வயமா இருக்கணும். ஓகேவா? அதனாலதான் பரபிரம்மத்துல பிரம்மம் வந்து பரந்தாமத்துல மட்டும் இல்லாம இந்த லோகம் வரைக்கும் வந்ததுக்கு ரீசன், இந்த மெட்டீரியல் வேர்ல்டுக்குள்ளேயும் அவங்க என்டர் ஆனதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா டு சேவ் அண்ட் செக்யூர் ஹிஸ் டிவோட்டீஸ். டிவோட்டீஸ் மட்டும் இல்ல, எல்லாரையுமே அவங்க தான் பாத்துக்கிறாங்க. எல்லாரோட உடம்புக்குள்ளேயும் அவங்க பரமாத்மாவா நுழைஞ்சு அந்த ஷீரோதேஷ விஷ்ணுங்கிற அந்த 400 விஷ்ணு ரூபத்துல எல்லாரோட மனசுக்குள்ளேயும் அவங்க உரையிறாங்க. அவங்கதான் நம்மள என்ன செய்யறாங்க, தவறு விழாம பாத்துக்கிறாங்க. அவங்க வந்து அச்சுதர் தான். ஓகேவா? அச்சுதர் அப்படின்னா இன்ஃபாலிபிள்னு அர்த்தம். அவங்க வந்து தவறு விழ மாட்டாங்க. இங்க வந்தாலும் கூட இங்க தன்னை சம்பந்தப்படுத்திக்கல. ஏன் அப்படின்னா அவங்க கண்ட்ரோலர். அந்த 3 மோட்ஸ் ஆஃப் நேச்சர் அவங்க தான் ஃபார்ம் பண்ணாங்க. ஆனா அவங்க அதுல இருந்து நிர்குணமா இருந்துக்க முடியும். பட் நம்ம எல்லாம் என்ன செஞ்சிடறோம், நிர்குணவாதியா நம்மளால ஆக முடியல. அதனால நம்ம எல்லாம் கண்டிஷன் சோல் ஆயிடுறோம். நம்ம என்னைக்காவது ஒரு நாள் நம்ம பகவானை திரும்பி பார்த்தோம் அப்படின்னா நம்மளை கைப்பிடிச்சு நம்மள என்ன செய்யறாங்க, பகவானோட லோகத்துக்கு அழைச்சிட்டு போறதுக்கு ஹெல்ப் பண்றதுக்காகவே எப்பவும் சாட்சி பறவையா நம்மளோட சோலோட உட்கார்ந்து இருக்கிறது இந்த பரமாத்மா தான். ஓகேவா? சோ இதை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இதுல பாத்தீங்க அப்படின்னா இதுதான் அந்த தேவி தாமா. ஓகேவா? நம்ம இப்ப இருக்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவி தாமா. சரியா?
ஸோ ஃபர்ஸ்ட் இருந்தது என்ன அப்படின்னா கோலோக பிருந்தாவன், அடுத்தது ஹரிதாமா. ஓகே, ஹரிதாமம் அப்படின்னா பிளேஸ்ன்னு அர்த்தம், ஹரிதாமா அப்படின்னா வைகுண்டம். அது அடுத்தது மகேஷதாமால தான் யாரு அப்படின்னா விஷ்ணு வந்து என்ன பண்றாங்க, கார்மோத கடல்ல இருந்துட்டு அந்த அந்த ஓஷன்ல இருந்துட்டு அவங்க என்ன செய்யறாங்க, இவங்கள அந்த மாயாவை படைக்கிறாங்க, தேவியை படைக்கிறாங்க, அண்ட் தென் சிவபெருமான படைக்கிறாங்க. அந்த தேவி மாயாதேவி மூலமா என்ன நடக்குது அப்படின்னா மகத்துவம் பிறக்குது. ஸோ தேவி தாமா உண்டாகுது. இந்த தேவி தாமத்துலதான் என்ன இருக்கு, இந்த 14 லோகங்கள் இருக்குது. அதுல 7வது லோகமான பூர்லோகத்துலதான் நம்ம இருக்கிறோம். ஓகேவா, இதை படைச்சவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கார்போதக்ஷாய விஷ்ணு. படைச்சிட்டு நமக்குள்ளேயே இருந்து நம்மள சேவும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த விஷ்ணு தான் வந்து 3rd விரிவங்கம். ஓகேவா, 3வது விலாச ரூபம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷீரோகதசாயி விஷ்ணு. ஷீரோ அப்படின்னா பார்க்கடல்ல படுத்திருக்கவங்கன்னு அர்த்தம். ஓகேவா, அதை சிம்பிளா நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா பரமாத்மான்னு சொல்லலாம். சரியா, இதுதான் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கோலோக சார்ட். ஓகேவா, ஸோ நம்ம இங்கேருந்து அது வரைக்கும் நம்ம போனோம். இவ்வளவு நாள் நமக்கு வந்து எல்லாமே எப்படி இருந்தது, நம்ம இமேஜினேஷன்ல பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு நம்ம வந்து இந்த சார்ட் காமிச்சது மூலமா நம்ம எங்க இருக்கோம், நம்ம எங்க போய் சேரணும் அப்படிங்கிற அந்த விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்கும். போய் சேர்றதுக்கு அந்த மெல்லி நூல் அதை புடிச்சிட்டு நம்ம போயிடலாம். அந்த மெல்லிய நூல் தான் என்ன பண்ணுது, நம்மள பகவானோட கொண்டு போய் கனெக்ட் பண்ணுது. அது என்ன அப்படின்னா நத்திங் எல்ஸ், ஜபம் தான், நாம ஜபம் தான். ஓகேவா, ஹரே கிருஷ்ணா. அதாச்சும் ப்ரேயர் சொல்லிட்டீங்கன்னா ரெக்கார்டிங் ஸ்டாப் திருப்பி ஜூமுக்கு வர முடியல பிரபு, அதான் பாக்குறேன். वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। श्रील प्रभुपादाय की जय, अनंत कोटि वैष्णवें की जय। हरे कृष्णा।